ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणं सर्वं कृष्णार्पणं। हरे कृष्णा डिवोटीज। दुर्गा माता वந்திருக்கீங்க। हरे कृष्णा दुर्गा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। இன்னைக்கு நம்ம 11th சாப்டர் பார்க்க போறோம், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர். பகவத்கீதையில எல்லா சாப்டர்ஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னா, பட் நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு இதமளிக்கக்கூடியது, ஒரு ரொம்ப திருப்தியா இருக்கக்கூடியது. பகவானை பத்தின எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானை நம்ம நேரடியா பிரத்யட்சமா நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது எந்த அப்படின்னா, மை பர்சனல் ஒப்பீனியன் இது. நான் நினைச்சது எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் இந்த 11th சாப்டர் படிக்கும் போதுதான் அந்த ஃபீலிங் எனக்கு வந்தது. பொதுவா பக்தர்களாகி நம்ம எல்லாருமே பகவானை எந்த ரூபத்துல வழிபடணும், எந்த ரூபத்துல பகவானை நினைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் அப்படின்னா, அவங்களோட அந்த புல்லாங்குழல் உதர அந்த வடிவம் இருக்குல்ல, அதுதான் அது ஷியாமசுந்தர ரூபம். அந்த ப்ளூ கலர்ல அந்த எல்லோ கலர் அங்கவஸ்திரம் கட்டிண்டு தலையில அவங்க மயிர்பீலி வச்சிருந்து கையில அந்த புல்லாங்குழல் வாசிச்சுட்டு திரிபங்க ரூபமா இருப்பாங்கல்ல. 3 விதமா தலையை சாச்சிருப்பாங்க, அப்புறம் இடுப்பு சாச்சிருப்பாங்க, அப்புறம் காலை ஒரு கால் இன்னொரு கால் பின்னி இருக்கும். அந்த மாதிரி ரூபம் தான் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்குறதுக்கு மனசுக்கு இதமளிக்கக்கூடிய ரூபம். பக்தர்கள் எல்லாருக்குமே அவங்களோட மனசுல பகவான் அப்படின்னு அவங்களோட அந்த ரூபத்தை நிலைநிறுத்திக்கிட்டாங்க அப்படின்னா, அது சர்வ நிச்சயமா எந்த ரூபமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷியாம சுந்தர ரூபம் தான், பகவானோட திரிபங்க ரூபம். அதுதான் கிருஷ்ண ரூபம். ஏன்னா அவங்கதான் முழு முதற் கடவுள், மூல முதற் கடவுள். அவங்கதான் முதல். ஓகேவா? அவங்கள்ட்ட இருந்து தான் யாரெல்லாம் பிரிஞ்சு வந்தாங்க? விஷ்ணு பகவான் அவங்கள்ட்ட இருந்து வாங்கதான். அதுல இருந்து அவங்களோட விரிவங்கங்கள் தான். அதுதான் கரணா கடல்ல படுத்துட்டு இருக்கக்கூடிய காரணோதயக்ஷ விஷ்ணு. காரணோத விஷ்ணுல இருந்து கர்ப்போதசாய் விஷ்ணு வராங்க, தென் ஷீரோபதக்ஷ விஷ்ணு. ஓகேவா? சோ நமக்கு பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த 4 கரங்களோட இருக்கக்கூடிய வசுதேவ ரூபமா இருக்கட்டும், எல்லாருக்குமே மூலம் யாரு, எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் யாரு ஓனர் அப்படின்னா, யாருகிட்ட இருந்து அவங்க எல்லாம் அந்த எக்ஸ்பேண்ட் ஆகி வந்திருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய மனசுல நம்ம உருவப்படுத்தி வச்சிருக்கிற அந்த ஷியாமசுந்தர ரூபமாக்கிய கிருஷ்ண பகவான் கிட்ட இருந்துதான். சோ நம்ம இந்த விஷயத்துல ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, பகவான் தான் முழுமுதற் கடவுள். அவங்கதான் முதல், அவங்கதான் தோற்றுவாய். எல்லாத்தையும் முதல்ல யாரு ஃபர்ஸ்ட் பண்ணாங்க, சோர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அவங்களோட ரூபம் என்ன அப்படின்னா ஷியாமசுந்தர ரூபம். ஷியாமசுந்தர ரூபத்துல இருக்கக்கூடிய அவங்கள அந்த மாதிரி தரிசனம் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பட் பகவானோட மற்ற விலாச விரிவாக்கங்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா, அது ஒரு பக்தன் கேள்வி கேட்டாங்க, ஒரு பக்தன் அந்த மாதிரி ஒரு பெர்மிஷன் கேட்கறாங்க, நீங்க அதெல்லாம் காமிங்க அப்படின்னு சொன்னா பகவான் என்ன செய்வாங்க? பக்தனுக்காக அவங்க என்ன செய்வாங்க? இறங்கி காமிப்பாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம பார்த்திருக்கோம். பகவான் என்ன செஞ்சாங்க? நான் பகவான் படைக்கும் தொழில் நான் தான் மேற்கொண்டு இருக்கிறேன். படைக்கும் தொழிலோட இல்ல, உங்க எல்லாரையும் கிரியேட் பண்ணி இத்தனை பிரபஞ்சங்களை கிரியேட் பண்ணி எவ்வளவுத்தையும் நான் மெயின்டைன் பண்ணி, சரியா, அண்ட் தென் ஃபைனலா எல்லாத்தையும் அனிகிலேட் பண்ணி இவ்வளவு விஷயங்களும் நான் தான் பண்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய அந்த ஒரு எண்ணம் இல்லாம அவங்க என்ன செஞ்சாங்க? எந்த வேலையும் நம்மளால செய்ய முடியும், எந்த வேலையா இருந்தாலும் பக்தன் கூப்பிட்டான் அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக இந்த இடத்துல நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க பகவான். இன்னும் தேரோட்டியா இருந்தாங்க, பார்த்தனுக்கு சாரதியா வந்தாங்க பகவான். அதாவது எந்த வேலையும் என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைவானது அல்ல. அவங்க பீயிங் அண்ட் சத்ரியன், அவங்க எதுகுலத்துல பிறந்த மாதிரி காமிக்கப்பட்டிருந்தாலும் கூட நந்தகோபர் அவங்க வீட்டுலதான் வளர்றாங்க. பட் அவங்க உண்மையிலே யாரு அப்படின்னா வசுதேவர் தேவகியோட மைண்டர்.
அப்ப அவங்க யாரா இருக்க முடியும்? நிச்சயமா சத்திரிய ஃபேமிலியா தான் இருக்கும். விஷ்ணு குலத்தவர். அந்த சத்திரிய ஃபேமிலில இருந்து சண்டை போடணும். ஆனா பிரதிஞ்ஞாகாரமா அவங்க வந்து அதுல வந்து போர்ல அவங்க கலந்துக்கல. ஆனாலும் கூட என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தேரோட்டியா வந்தாங்க. எனக்கு இவ்ளோ வல்லமை இருக்கு. என்னோட வைபவங்கள் இவ்ளோ. பார்த்தோம் நம்ம 7, 9 அண்ட் 10 3 சாப்டர்ஸ்லயும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவானோட வைபவங்கள் அத்தனையும் பார்த்தோம். அவங்க அதுல சொன்னது எவ்வளவு அப்படின்னா, வெறும் பிராக்மெண்ட்ஸ் தான் சொன்னதா பகவான் சொன்னாங்க. என்கிட்ட இருக்கக்கூடியது அந்த ஆற்றல்கள்ங்கிறது அளவிட முடியாதது. அதுல ஒரு சிறு பகுதியை நான் உன்கிட்ட சொல்றேன். பட் அத தெரிஞ்சுக்கிட்டும் என்ன இல்ல. உனக்கு என்ன இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். நீ என்ன பண்ணுனா போதும். பக்தி தொண்டு பண்ணுனா போதும். சரியா? பல விதமான யோக வழிமுறைகள் சொல்லி குடுத்துட்டு, கடைசியில எது பெஸ்ட்ன்னு பகவான் சொன்னாங்க. பக்தி யோகம் தான் பெஸ்ட். நீ தியான யோகம் பண்ணணும் இல்ல, கர்ம யோகம் பண்ணணும்னு இல்ல. முழு பூரணமா என்ன பத்தியே நினைச்சு, என் மேலேயே லயிச்சு, நீ எனக்கான பக்தி தொண்டை நீ செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா, கடைசியா நீ எங்கிட்டயே வருவ அப்படின்னு பகவான் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தாங்க. பல யோக வழிமுறைகள் சொல்லி கொடுத்தா கூட. அதே மாதிரியே பல வைபவங்களை காட்டுனா கூட பகவான் என்ன சொல்றாங்க, என்னுடைய மூல ரூபமான அந்த ஷாமசுந்தர ரூபத்தை மனசுல நினைச்சிருந்தாலே போதும், உங்களால என் மேல லயிக்க முடியும். என்னை பத்தின வேற எந்த விதமான விரிவங்கங்களையும் நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. பகவான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல எக்ஸ்பென்ஷன்ஸ் எடுத்தாலும் கூட அவங்களுடைய தோற்றுவாய் யாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான். சோ கிருஷ்ண ரூபம்ங்கிறது அதுதான். அந்த கிருஷ்ண ரூபத்துல இருந்து இப்ப பகவான் வந்து அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய விஸ்வரூபத்தை எனக்கு காமிங்க. ஓகேவா? சோ நவ் we are entering into the session. பிரபு ஸ்கிரீன் கிளியர் தெரியுதா? பாலாஜி Yes, பிரபு. Mataji, yes. ஓகே ஓகே. ஸோ இது விஸ்வரூப தரிசன யோகம், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம்னு சொல்லுவாங்க சம்ஸ்கிருத்ல. உலகளாவிய வடிவம், யூனிவர்சல் ஃபார்ம் ஆஃப் பகவான். ஓகேவா? யூனிவர்சல் ஃபார்ம், பிரபஞ்ச வடிவம். பிரபஞ்ச வடிவத்தை வந்து பகவான் வந்து அர்ஜுனன் கிட்ட தான் காமிச்சாங்களா, அதுக்கு முன்னாடி வேற யார்ட்டையும் காமிக்கலையா அப்படின்னா காமிச்சிருக்காங்க. பட் இந்த மாதிரி ஃபுல்லா கம்ப்ளீட்டா தன்னை கம்ப்ளீட் மேனிஃபெஸ்டேஷன் யாருக்கிட்ட இல்லை அப்படின்னா வேற யார்கிட்டயும். அவங்க இது வரைக்கும் வந்து நம்ம புராணத்துல பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சில குறிப்புகள் இருக்குது, அதுல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அர்ஜுனன் கிட்ட காமிச்ச இந்த உலகளாவிய வடிவம் வந்து வேற யாரும் பார்க்கல. அர்ஜுனனுக்கு பிரத்யேகமா காமிக்கப்பட்டது குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சு. ஓகேவா? அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து யசோதா மாட்ட வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, யசோதா மாட்ட அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மண்ணை சாப்பிட்டதா வந்து மத்த கோபா கோபிஸ் எல்லாம் போய் சொல்லுவாங்க, கிருஷ்ணன் மண்ணை தின்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையா இருக்கும்போது. யசோதம்மாக்கு என்ன வரும், அவங்களுக்கு சந்தேகம் வரும், குழந்தை மண்ணை சாப்பிட்டுட்டானா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து காட்ட சொல்லுவாங்க. இல்லம்மா நான் மண்ணை திங்கலன்னு குழந்தை சொல்லும். இருந்தாலும் இல்ல நீ வாயை ஓபன் பண்ணு, நானே செக் பண்ணிக்கிறேன். பொதுவா நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், குழந்தைங்க சொன்னதுன்னா ஒத்துக்க மாட்டோம், தெரியாம கூட எடுத்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம். அதனால ஒரு தடவை செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து காமிக்க சொன்னா, வாயில என்ன தெரிஞ்சது, அந்த சராசரங்களும் தெரிஞ்சது. பகவானோட அவங்க அந்த குழந்தையோட வாயில வந்து யசோதம்மா எதெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா, எல்லாம் உலகம் பூரா, பிரபஞ்சங்கள் ஃபுல்லா, அண்டவெளி ஃபுல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டு, அதுக்குள்ள வந்து என்ன தெரிஞ்சுதான், இந்தியா இருக்குது, அதுல கோகுலம் இருக்குது, கோகுலத்துக்குள்ள யாரு இருக்கிறா, யசோதாமா இருக்காங்க. யசோதாமா வந்து குழந்தையோட வாயை திறக்க சொல்லி அந்த வாய்க்குள்ள அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அது தெரியுதான். ஓகேவா? இப்ப என்ன காட்சி நடக்குதோ அது வரைக்கும் எதுல தெரிஞ்சது அப்படின்னா பகவானோட வாய்க்குள்ள தெரிஞ்சது. சோ அந்த மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு தரம் பகவான் வந்து தன்னுடைய பிரபஞ்ச வடிவ காமிச்சாங்க. இந்த மாதிரி வேற எந்த சந்தர்ப்பத்துல நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்தினாபுர அரண்மனையில வந்து தூது போனாங்கல்ல, பகவான் வந்து தூது போனாங்கல்ல, பாண்டவர்களுக்காக. நீங்க வந்து அவங்களுக்கு சரிசமமான இடத்தை கொடுக்கணும், அவங்களுக்கும் ராஜ்யம் உரிமைப்பட்டது அப்படின்னு கேட்க போன போது, அப்ப வந்து அங்க இருக்கிறவங்க யாருமே என்ன சொன்னாங்க, அதர்மத்தின் வழியில நின்னதுனால எல்லாரும் நோ சொல்லியாச்சு. துரியோதனனும் நோ சொல்லியாச்சு, திருதராஷ்டிரன் நோ சொல்லியாச்சு, பீஷ்மர், கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியர் யாருக்குமே அங்க பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அந்த நேரத்துல வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து தான் யாரு, தன்னுடைய ஆற்றல்ங்கிறது என்ன அப்படின்னு காமிக்கணுங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணாங்க, பகவான் வந்து தன்னோட யுனிவர்சல் ஃபார்ம காமிச்சாங்க. பட் அது வந்து இந்த அளவுக்கு விஸ்வரூபமா அப்படின்னா அது கிடையாது. விராட் ஸ்வரூபத்தை காமிச்சாங்க. பட் அத பார்த்துட்டு எதுக்கு அப்படின்னா, துரியோதனன் வந்து கொஞ்சம் ஒரு பயமுறுத்துறதுக்காக, சொல்ல போனா அதுதான் ரீசனு. அதுக்காக தன்னோட ஆற்றல்களை கொஞ்சம் வெளிப்படுத்தினாதான் அவங்க எதிரிகளை கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு. அப்ப துரியோதனன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நீங்க ஏதோ உங்களோட மேஜிக்கல் பவர்ஸ காட்டுறீங்க, ஏதோ ட்ரிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து யாராலையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணிட்டாங்க, அலட்சியம் காமிச்சுட்டாங்க. ஓகேவா? அலட்சியம் காமிச்சதோட விளைவு என்ன அப்படின்னா, எண்ட் ஆஃப் த வார், துரியோதனன் இறப்பு. இப்படிதான் அவங்களுடைய விரிவங்கங்கள் வந்து ஒரு தடவை ஏதோ யசோதா மாட்ட காமிச்சது, ஒரு தடவை அந்த மாதிரி அஸ்தினாபுரத்து அரண்மனையில காமிச்சது. தென் நேத்தி நான் கதையில சொன்னேன்ல, ஜராசந்தன் கதை சொன்னேன்ல, ஜராசந்தன் அப்புறம் அந்த காளையவனன் 2 பேரும் ஒரே டயத்துல சண்டைக்கு வந்தாங்க பகவான் கிட்ட.
அவங்களுடைய ஆற்றல் என்னங்கிறதுக்காக அவங்களால போரிட முடியும். ஆனாலும் அனாவசியமா உயிர் பலி வேண்டாம். அந்த மக்களுடைய உயிருங்கிறது அனாவசியமா போகுதுல்ல, அது வேண்டாங்கிறனால என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஜராசந்தன் 17 வரை தோக்கடிச்சு அவங்க திருப்பி அனுப்புனாங்க. காளையவனன் அவ்வளவு பெரிய போர் அந்த யக்ஷர்களோட போருக்கு வந்திருந்தாலும் கூட அவனை மட்டும் தனியா செப்பரேட்டா கூட்டிட்டு போய் அவன் யாரால அவன் கொல்லப்படணுமோ அந்த ஒரு வேலையை அந்த இடத்துல முடிக்க வச்சாங்க. அதனால என்னாச்சு அப்படின்னா, முசுகுந்த மன்னன் வந்து காளையவனனை கொலை பண்ணதோட இல்லாம முசுகுந்தனுக்கு முக்தியும் கிடைச்சது. ஒரு கல்லுல 2 மாங்காய் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டபுள் பர்பஸ் அந்த இடத்துல சால்வ் ஆச்சு. அப்ப ஜராசந்தனுக்கு ஒரு டைம் தன்னோட 4 ஹேண்டட் ஃபார்மை காமிச்சிருக்கிறாங்க. அப்பயும் ஜராசந்தனை பயமுறுத்தணும், ஜராசந்தனுக்கு தான் எதிரில நிக்கிறது யாரு, பகவான் அப்படிங்கிற எண்ணம் வரணுங்கிறதுக்காக 4 ஹேண்டட் ஃபார்ம் இருக்கு. நாராயண சுரூபம் இருக்குல்ல, நாராயண சுரூபம்ங்கிறது சங்கு சக்கரம் கையில வச்சிருக்கோம், தாமரை பூ அப்புறம் கதை வச்சிருப்பாங்க. இது வந்து 4 கைகளிலையும் இந்த 4 பொருட்களும் மாறி மாறி அமைஞ்சிருக்கும். ஒரு விஷ்ணு ரூபத்திலையும் ஒரு மாதிரி அவங்க கைகளை அந்த சாமான்களை மாத்தி வச்சிருப்பாங்க. அந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் அவங்க மாத்தி வச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பகவானுக்கு வேற வேற நாமங்கள் உண்டு. வாசுதேவர்னு சொல்லுவாங்க, சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர் அப்படின்னு நிறைய எக்ஸ்பான்ஷன்ஸ் ஆஃப் விஷ்ணு பகவான் உண்டு. சரியா? அதெல்லாம் பின்னாடி நீங்க அட்வான்ஸ் கிளாஸ்ல பாத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஜராசந்தனுக்கு வந்து அவங்க என்ன காமிச்சாங்க, 4 ஹேண்டட் ஃபார்ம், அந்த ஃபார்ம் காமிச்சாங்க. அதே மாதிரி முசுகுந்த சக்கரவர்த்திக்கும் அவங்க முக்தி கொடுக்கணும் அப்படிங்கும் போது அப்பயும் ஒரு டைம் 4 ஹேண்டட் நாராயண ரூபம் காமிச்சாங்க. இப்ப அதெல்லாம் இல்லை. விஸ்வரூப தரிசனம்ங்கிறது ஒன் வன்லி ஃபார் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு மட்டும்தான். இதெல்லாம் குறிப்புல இருக்கும். அப்ப அங்கெல்லாம் காமிச்சிருக்காங்களா பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் காமிச்சதெல்லாம் இந்த மாதிரி முழு சொரூபம் இல்லை. விஸ்வரூப தரிசனம்ங்கிறது பார்த்த ஒரு ஆள் அப்படின்னா யாரு அப்படின்னா அர்ஜுனன், அதுவும் போர்க்களத்துல வச்சு. அதுவும் எப்படி அப்படின்னா அர்ஜுனனுக்கு அந்த ஞான கண்கள் அங்க வழங்கப்பட்டது. அர்ஜுனன் மட்டும்தான் பார்த்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அர்ஜுனன் மட்டும் பார்க்கலை, உள்ளர இருக்க சஞ்சய்னு பார்த்தாங்க. அஷ்னாபுரத்து அரண்மனையில ஏற்கனவே அவங்களுக்கு அந்த திவ்ய கண்கள் வியாசரால வழங்கப்பட்டது. சோ திருதராஷ்டனுக்கு அந்த இந்த இங்க என்ன நடக்குதுங்கிறத சொல்லிட்டு இருக்காங்களா சஞ்சயன், அவங்களும் அதை பார்த்து அது திருதராஷ்டனுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ அட்டை டயத்துல யாரு 2 பேர் அந்த ஞான கண்களோட திவ்ய கண்களோட அதை பார்த்தாங்க அப்படின்னா ஒண்ணு அர்ஜுனன், இன்னொன்னு சஞ்சயன். இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். தென் அர்ஜுனனின் மனநிலை. இப்ப போன சாப்டர்ல பகவான் என்ன சொன்னாங்க, தன்னோட வைபவங்கள் எல்லாத்தையும் சொன்னாங்க. ஒண்ணா சொல்ல அர்ஜுனனுக்கு என்ன ஆயிடுச்சு, கம்ப்ளீட் தெளிவு பிறந்துருச்சு. அவனோட மயக்கம்ங்கிறதே சுத்தமா இல்லாம போயிடுச்சு. இன்னொன்னு சொல்ல போனா அவனுக்கு வந்து இன்னும் பெருமையாவே இருக்கு. ஹி ஃபெல்ட் ப்ரௌட். ஏன்னா இப்படி ஒருத்தர் நமக்கு ஃப்ரெண்டா, சரியா, நம்மள்ட்ட ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஒரு ப்ரைடு தரக்கூடிய விஷயம், நான் இதை வச்சிருக்கேன்னு நம்ம பௌதிக மக்கள் நம்மளே என்ன நினைப்போம் அப்படின்னா எங்கிட்ட இது இருக்கு உங்கள்ட்ட எல்லாம் இருக்கா அப்படின்னு என்ன பண்ணிப்போம், ஒருத்தவங்களுக்கு கம்பாரிசன் பேசிப்போம்ல. அந்த மாதிரி அர்ஜுனனுக்கு என்ன அப்படின்னா அப்படி ஒரு எண்ணம் வந்துருதான். இவ்வளவு ஆற்றல்கள் மிக்கவர் யாரு அப்படின்னா நமக்கு ஃப்ரெண்டு, நம்ம அவங்களோட பக்தனாய் இப்ப ஆயிருக்கிறோம். அப்ப பகவான் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு மேல ஃபர்ஸ்ட் நின்னதுனால அவங்க பரமனை அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா பூரண திருப்திங்கிறது கிடைச்சது. எப்பவுமே நம்ம சாட்டிஸ்பேக்ஷன் எப்ப நடக்கும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவையானது கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடு. நமக்கு வந்து ஒரு எந்த விதமான குறையும் இருக்காதுன்னு சொல்லுவோம்ல, அந்த குறை இல்லாத தனம் தான் என்ன அப்படின்னா பூரண திருப்தி. திருப்தி எதனால கிடைச்சது, பகவான் அந்த அளவுக்கு ஞானங்களை வழங்கிட்டாங்க. அவ்வளவு ஞானங்கள், அவ்வளவு ரகசியங்கள் எல்லாத்தையும் பகவான் வந்து மறுபடியும் அர்ஜுனனுக்கு சொன்னது மூலமா அர்ஜுனோட மனசுல இருந்த அத்தனை குழப்பங்களையும் நீக்கிட்டாங்க. இதுதான் வந்து இந்த பக்தி யோகம். இந்த 6 சாப்டர்ல இருக்கிற ஒரு ஸ்வீட் பார்ட் என்ன அப்படின்னா இதுதான். மேல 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 நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா ஒரு திவ்யமான ஞானம் கிடைச்சுக்கிட்டே இருக்குது. அது பகவான் சொல்ல நம்ம எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய மனசுல வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். நம்மள்ட்ட இருக்கிற ஒரு மயக்கம்ங்கிறது நீங்கும். இது நம்ம வந்து நம்ம ஃப்ரம் அவர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளாலே இதை கண்டுபிடிக்க முடியும். சோ அர்ஜுனனோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா மயக்கம்ங்கிறது நீங்கிடுச்சு. என்ன அப்படின்னா இதுமேல் கடவுள் தான் வந்து ஆதி மூலம், அவங்கதான் முதற் கடவுள் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. அதனால அவங்கள பரமனா ஏற்றுக்கிட்டாங்க. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெடா அவங்கள ஏத்துக்கிட்டாங்க. தென் அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரண திருப்தி கிடைச்சது. இது வந்து கடவுளோட மெர்சினாலதான், அவங்களோட கருணையினாலதான் நமக்கு இந்த ஞானம் எல்லாம் கிடைச்சது. ஏன்னா பகவான் வேற யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்திருந்திருக்கலாம். அர்ஜுனனை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா அர்ஜுன் வந்து ஒரு எலிவேட்டட் டிவோட்டி. அவங்க வந்து பகவான் என்ன சொன்னாலும் அதை என்ன பண்ணுவாங்க, சிரமர் கொண்டு செய்வாங்க. நீ இந்த போர் புரியணும் அப்படின்னு பகவான் சொல்லும் போதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க குறிப்பிட்டுட்டே வராங்க. அதனால அவன் அர்ஜுனனுக்கு ஒரு திருப்தியான மனநிலை அந்த இடத்துல வந்தது. அதுக்கப்புறம் பகவானோடைய அந்த அச்சிந்திய சக்தியும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11.1. படிக்கிற மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா அத
एकादशोऽध्यायः विश्वरूपदर्शनयोगः। अर्जुन उवाच मदर्थकाय परमं मुख्यम् अध्यात्मसंहितं यत्त्वयोक्तं वसस्तेन मोहोऽयं विगतो मम। அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். ஓகேவா? இது என்ன 7, 9 and 10 அவங்க சொன்னது எல்லாத்தையும் சேர்த்து இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு பூரண தெளிவு வந்ததுனால பகவான்கிட்ட அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க. தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. அவனுடைய மயக்கம்ங்கிறது குழப்பம்ங்கிறது கம்ப்ளீட்டா தீர்ந்துருச்சு. மாதாஜி 2. எஸ் மாதாஜி. भवाप्ययोगि भूतानां शिरौतौ विस्तरसो मया भक्तकमलभक्त्राक्ष महात्म्यमभिसाव्ययम्. ஹரே கிருஷ்ண. கமலபத்ராட்சன் கூப்பிடுறாங்க. இப்ப வந்து அர்ஜுனன் வந்து தாமரை கண்களை உடையவரே, பகவானுடைய கண்கள் வந்து தாமரை போன்ற அவ்வளவு அழகுமிக்க கண்கள், தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பகவான் லாஸ்ட் சாப்டர்ல என்ன சொன்னாங்க? எல்லாத்துக்கும் தோற்றமும் நானே, நடுவும் நானே, முடிவும் நானே சொன்னாங்களா? மூலம், முடிவு, நடுவு எல்லாமே நான் தான். எல்லா விஷயமான பொருட்கள்லயும் அவங்களோட பிரதிநிதித்துவத்தை அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. தண்ணியில சுவையா இருக்கிறாங்க, ஆகாயத்துல காற்றா இருக்கிறாங்க, ஒளியா இருக்கிறாங்க, பிரணவம் அப்படிங்கிறதுல ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரமா இருக்கிறாங்க, ஒரு பாண்டவர்களும் அர்ஜுனனா இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க? தன்னை வந்து எங்கெல்லாம் தன்னை பிரதிநிதித்துவத்தை அவங்க வந்து காமிக்கிறாங்களோ அது எல்லா விஷயங்களையும் அர்ஜுனனுக்கு சொன்னதுனால அவங்களுடைய அழிவற்ற பெருமைகள், வைபவங்கள் எல்லாம் அர்ஜுனனுக்கு தெரிஞ்சதுனால இப்ப அர்ஜுனன் எப்படி இருக்காங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா தெளிவா திருப்தியோட அவங்க இருக்கிறாங்க. 11.3 மெத்தட்ஸ். ஏவமேத்யதாத்மானம் ஆத்மானம் ஆத்மானம் பரமேஸ்வர द्रष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तमा. ஹரே கிருஷ்ணா. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காணுகின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். பகவானோட உண்மை ரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மை நிலை என்ன அப்படின்னா இந்த 2-handed ஃபார்ம் தான். பகவானோட இந்த கிருஷ்ண ரூபம் தான் என்ன அப்படின்னா அவங்களுடைய மூல ரூபம். கோலோக பிருந்தாவனத்துல பகவான் எப்படி இருக்காங்களோ அதே ரூபத்துலதான் இங்கேயும் அவங்க தோற்றம் அளிக்கிறாங்க. இந்த திவ்ய ரூபத்தை கண்டு நான் வந்து உங்கள்ட்ட வந்து நான் வணங்குறேன், உங்கள்ட்ட நான் பக்தி செலுத்துறேன் அப்படிங்கும் போதும் எனக்கு என்ன தேவை? நீங்க இப்ப போன சாப்டர்ல சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அவங்க எப்படியெல்லாம் அவங்க தன்னை வந்து வியக்தித்துவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படி எல்லாம் தோற்றம் அளிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியணும். அதனால உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு நீங்க காமிங்க அப்படின்னு அர்ஜுன் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. அர்ஜுனோட மனசுல வந்து என்ன இருக்குங்கிறது அர்ஜுனோட ஆத்மா கூடயே இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இது அர்ஜுனனோட ஆவல் கிடையாது, அவனுடைய மனசுல இருந்து வெளிவந்த ஆவல் கிடையாது. அவன் தான் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக இந்த கொஸ்டினை கேட்கலங்கிறது பகவானுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அர்ஜுனன் யாரு? மிகச்சிறந்த பக்தன். அவங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் இந்த ஞானத்தை எல்லாம் கொடுத்த விட்டும் அர்ஜுனன் கிட்ட இருந்து இந்த கொஸ்டின் வந்து வரணும்னு கிடையாது. எதுக்காக அப்படின்னா நம்ம எல்லாருக்காகவும் தான். பகவான் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா அவங்களால விஸ்வரூபத்தை காட்ட முடியும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச அந்த ஞானத்தை வச்சு என்ன செய்வாங்க எல்லாருமே? அவங்க தன்னுடைய மேஜிக்கல் பவர்ஸ், ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு நானும் இதே மாதிரி ஆற்றல்கள் எல்லாம் கொண்டவன் தான், சோ எனக்கும் கிருஷ்ணருக்கும் நோ டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் யாரால சொல்ல முடியாது, எப்ப சொல்ல முடியாது அப்படின்னா விஸ்வரூபத்தை காட்டு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால அதை காட்ட முடியாது. சோ இன் ஆர்டர் டு ப்ரூவ் இந்த ஃபியூச்சர்ல வரக்கூடிய மக்கள் வந்து நாத்திகவாதிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இது இல்ல நீ சொன்ன மாதிரி கிடையாது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாராலையும் பேச அப்படின்னு அர்ஜுனன் கொடுக்குறாங்க. சோ அர்ஜுனனுக்கு இந்த மனநிலை, இந்த மாதிரி ஒரு கேள்வியை கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயமும் யாரால வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானால வந்தது, ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். விஸ்வரூபத்துக்கான வேண்டுகோள் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளிருந்து செயல்படக்கூடிய பரமாத்மா தான். அதான் நம்பிக்கை அளிப்பதற்காக, கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கும் சாதாரண மனிதர்களாக கருதுபவர்களுக்கும், ஓகேவா, அவங்க 2 பேருக்கும் நம்பிக்கை அளிப்பதற்காக.
கிருஷ்ண பகவான் வந்து பகவான் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் அப்படின்னா அதுல ஒரு சிலதை வச்சுக்கிட்டே கூட என்ன செஞ்சிட முடியும், நிறைய ஏத்திஸ்ட் என்ன செய்வாங்க, ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த மாதிரி பீப்புளுக்காக இல்ல, பகவான்னா தே ஷுட் ஷோ ஹிஸ் விஸ்வரூபா. ஏன் அப்படின்னா நம்ம கையில ஆதாரம் இருக்குது. பகவத்கீதையில பகவான் வந்து அர்ஜுனனுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் விஸ்வரூபத்தை காமிச்சாங்க. சோ இஃப் யூ வாண்ட் யூ கேன் ஷோ. அப்படி நம்மளால என்ன செய்ய முடியும், ஆணித்தரமா இன்னொருத்தவங்களை கேட்க முடியும். நிச்சயமா அவங்களால அதை காட்ட முடியாது. சோ நம்மளால என்ன செய்ய முடியும், அவங்கள்ட்ட இருந்து இவங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியும். இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, நம்மள வந்து மயக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, நம்மள வந்து ஏமாத்துறதுக்காக வந்திருக்காங்க. நமக்கு வந்து நிச்சயமா அவங்களோட டிஃபரன்ஸ் என்னங்கிறது தெரிஞ்சிடும். சாதாரண மனிதர் பகவானை வந்து சாதாரண மனிதரா சில பேர் கருதுவாங்க, இவங்களுக்கு இந்த பொட்டன்சி இருக்குது அப்படின்னு. பட் அது கிடையாது. அதுங்களால எது வரைக்கும் காட்ட முடியும் அப்படின்னா விஸ்வரூபத்தையும் காட்ட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக. இதனாலதான் என்ன பண்ணாங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து விஸ்வரூபத்துக்கான வேண்டுகோள் வச்சாங்க. மத்தது 7. ஓகே மாதாஜி. இகைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஷ்யாத்ய சசராச்சரம் மம தேஹே குணாகேச யச்சான்யத் த்ரஷ்டுமிச்சசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா, இப்ப பகவான் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். கிராண்டட். அவன் கேட்டது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்ப பகவான் காட்ட போறாங்க. இப்போது நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். இப்போது நீ விரும்புவை மட்டுமின்றின்னா என்ன அர்த்தம், இப்ப இந்த டயத்துல நீ விஸ்வரூபத்தை காட்டு அப்படின்னா இந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்குதோ அதை மட்டும் இல்லாம எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது, இந்த குருஷேத்திர போர்க்களத்துல இன்னும் 18 நாளைக்கு என்ன நடக்க போதோ அதை எல்லாத்தையும் சேர்த்தே காமிச்சிருவாங்க பகவான். ஓகேவா. இது வரைக்கும் இருந்ததை காமிக்கணும்னா கூட என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட செஞ்சிட முடியும். ஓகேவா. அப்படியும் கூட ஏத்திஸ்ட் வந்து ஏமாத்துவாங்க. சோ பகவான் என்ன செய்ய போறாங்க, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் நீ பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. பகவானோட ரூபத்துக்குள்ள நம்ம பார்க்க போறது எல்லாத்துக்கும் ஒரு அச்சாணி மாதிரிதான் இது ஃபர்ஸ்ட் சொல்லப்படுது. எல்லாமே உனக்கு தெரிய போகுது, எல்லாத்தையும் நான் உனக்கு காட்ட போறேன்னு பகவான் இப்ப அர்ஜுனனுக்கு பதில் கொடுக்குறாங்க. 11.8 மாதாஜி. நது மாம் சக்ஸசே த்ரஷ்டும் அனைநைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு பஷ்யமே யோகமைஸ்வரம். ஹரே கிருஷ்ண. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா திவ்யமான கண்கள் வேணும். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். அந்த திவ்யமான கண்களை பகவான் கொடுக்குறாங்க. சுரூப தரிசனத்தை நீ பாரு. எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா குருஷேத்திர போர்க்களத்துல அவ்வளவு சேனைகள்லாம் அவ்வளவு பேர் இருந்தாங்க. பாண்டவர்கள் மீதி எல்லாரும் இருந்தாங்க. கௌரவர்கள் 100 பேர் இருந்தாங்க. பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், வேற யாருக்கும் தெரியாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அந்த கண்களை அர்ஜுனனுக்கு மட்டுமே வழங்கினார். சோ அர்ஜுனன் மட்டும்தான் அந்த இடத்துல என்ன பார்த்தாங்க, அதுவும் அந்த தேர்கால்ல நின்னுகிட்டு அர்ஜுனனால கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சது. நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் எல்லாத்தையும் அர்ஜுனனுக்கு காட்டுனது பகவான் இந்த இடத்துல. என்னென்ன பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஓவர்வியூ பார்த்துருவோம். தோற்றம் மறைவு, அதாவது விஸ்வரூப தரிசனம் வந்து தோன்றக்கூடியது, அப்புறம் மறையக்கூடியது. ஏன் அப்படின்னா அது வந்து மெட்டீரியல். இது நடந்தது எங்க, இந்த விஸ்வரூப தரிசனம் எங்க நடந்தது அப்படின்னா பௌதிக உலகத்துல. சரியா. பௌதிக உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா செயல்களும் என்ன சொல்லியிருக்கிறோம், டெம்பரவரின்னு சொல்லியிருக்கோம். எல்லாமே சில காலம் தான் நீடிக்கும். அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் உண்டு, அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு. அது என்ன ஆயிடும், அதுக்கு மேல அது என்ன இருக்காது, சாஸ்வதமா இருக்காது, அது சாஸ்வதமா இருக்காது. சோ அதுக்கப்புறம் இது என்ன ஆகும், மறையும். அதே மாதிரிதான் இங்கேயும் என்ன போகுது, என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் விஸ்வரூபத்தை காட்டுவாங்க. காமிச்சிட்டு அர்ஜுனன் என்ன செய்வாங்க, அதை பார்த்து அதை தரிசனம் பண்ணி அதுல என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு அச்சம் வேற வரும். அதை பார்த்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, இல்ல எனக்கு இதை பார்த்தா பயமா இருக்குன்னு சொல்லி பிரார்த்தனைகள்லாம் வச்சு அவங்கள எகைன் தன்னுடைய மூல ரூபத்துக்கே அவங்கள வாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஓகேவா. அதனால என்ன ஆகுது, சில நிமிட நேரங்களுக்கு மட்டுமே இது தோன்றக்கூடியது, பின்னாடி மறைஞ்சிருச்சு. அடுத்தது பகவானின் கருணையினால் மட்டுமே காண இயலும். எஸ். ஏன் அப்படின்னா அர்ஜுனனுக்கு அந்த திவ்ய கண்கள் கொடுக்கப்பட்டது. இப்ப நம்ம எல்லாரும் பாத்திர முடியுமா, நானும் பக்தன் தானே, என்னால பாத்திர முடியுமா அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு எலிவேட் ஆனோம் அப்படின்னா நம்மளாலையும் பார்க்க முடியும். பட் நம்ம எல்லாருமே என்ன செய்ய மாட்டோம், தூய பக்தர்கள் எதை விரும்ப மாட்டாங்கன்னு பகவான் சொல்லிட்டாங்க. கிளாஸ் ஸ்டார்டிங்லயே சொல்லியிருக்கோம், பக்தர்கள் வந்து அவங்களோட ஷியாம சுந்தர ரூபத்து மேலதான் அவங்களுக்கு வந்து அந்த இச்சை இருக்கும். அது பகவான அந்த ரூபத்துல இருந்து அப்படி தியானம் பண்றதுலதான் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும். அப்பதான் அவங்களுக்கு சந்தோஷம் தரும். அதனால தூய பக்தர்கள் யாரும் பெருசா இதை என்ன பண்ண மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க.
அதுக்கு பகவானுடைய கருணை தேவை. கருணைங்கிறது இந்த இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்யமான கண்கள், அந்த பார்வை கொடுத்தாங்கல்ல, அது அது இருந்தா மட்டும்தான் பகவானை காண இயலும். அர்ஜுனனின் ஒப்பற்ற நிலை. அர்ஜுனன் என்ன செஞ்சாங்க, அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து தன்னை வந்து அந்த அந்த இடத்துலயே அவங்களால நிக்க முடியல. அப்படி ஒரு பரவச நிலையில அவங்க இருந்தாங்க. இன்னும் பகவானோட சாதாரணமா பகவானை நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே எப்படி இருப்பாங்க, அவ்வளவு ஒரு பிரகாசமா, அவ்வளவு ஒரு திவ்யமான ஒளி, ஒரு நல்ல வாசனை அவங்க மேலேந்து, பாக்குறதுக்கு மிக அழகான சியாம சுந்தர ரூபம் இப்படி இருப்பாங்க. அவங்களோட விரிவங்கமா வேற நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து விஸ்வரூப தரிசனத்துல பார்க்கும்போது அர்ஜுனனுக்கு வந்து அவனுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டசிக் நிலைமைக்கு போயிட்டாங்களாம் அவங்க. ஒரு மாதிரி பரவசமான நிலைக்கு அவங்களுக்கு கண் கூசுதுன்னு சொல்றாங்க. 1000 கோடி சூரிய அந்த ஒளி, ஒருவேளை 1000 கோடி சூரியன்கள் பிரகாசமா இருந்ததுன்னா அது மேபி பகவான் மேல வந்து அந்த பிரகாசத்துக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு ஒப்பிட்டு பாக்குற அளவுக்கு இருக்குது. அவங்க மேலேந்து வரக்கூடிய இந்த சுகந்த வாசனை, அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய இந்த பிரகாசமான ஒளி வெள்ளம், அவங்களோட உடல்ல பார்த்த பலவேறு அந்த அங்கங்கள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா அர்ஜுனன் அந்த ஒப்பற்ற நிலைக்கு கொண்டு போய் வச்சிருச்சு. பகவான் எல்லா உறவுகளையும் நிரப்பிடாம். பகவான் அப்படியே அர்ஜுனன் புரிஞ்சுக்கிறாங்க. உறவுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு கிளாஸ்ல சொல்லி இருக்கிறேன். பகவானுக்கும் நமக்குமான உறவுன்னு ஒண்ணு உண்டு. ஓகேவா? பக்தர்களாகிய நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பகவானை நெருங்கணும் அப்படிங்கும் போது மொத்தம் வந்து குறிப்பா சொல்றது மொத்தம் 5 உறவுகள் உண்டு. 5 ரசாஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னும் டோட்டலா எத்தனை ரசாஸ் இருக்கு அப்படின்னா 12 ரசாஸ். 12 ரசங்கள்ல 12 உறவு முறைகளை நம்ம பகவானோட என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மள வந்து லிங்க் பண்ணிக்க முடியும், கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதுல பிரத்யேகமானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் 5 பிரைமரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 இருக்கும். சாக்கிய ரசா, சாந்த ரசா, தாசிய ரசா, வாத்சல்ய ரசா, அப்புறம் மாதுரிய ரசான்னு மொத்தம் 5 இருக்குது. ஓகேவா? அப்படி பகவான்கிட்ட வந்து அர்ஜுனன் இவ்வளவு நேரம் என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னா சாக்கிய ரசம் வச்சிருந்தாங்க. சாக்கியம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சக்கியம், ஃப்ரெண்ட், சகோ. சரி, அந்த மாதிரி என்ன அப்படி இருக்கக்கூடியது இந்த திவ்யமான நிலை தன்னுடைய திவ்யமான கண்கள் மூலமா பார்த்தோன்னு அவங்களுக்கு என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா அற்புத ரசாவுக்கு மாறிட்டாங்க. சரியா? அந்த உறவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் ஓவர் ஆயிடுச்சு. ஒரு சாக்கிய ரசால இருந்து அற்புத ரசான்னு அடுத்த ஒரு உறவுக்கு போயிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம், பகவான் கிட்ட நம்ம எந்த விதமான உறவு முறைகளை கூட வளர்த்துக்க முடியும். அவங்கள குழந்தையாவும் நம்ம பேரண்டாவும். ஓகேவா? அப்புறம் அவங்களும் நம்மளும் வந்து ஒரே உறவு இருக்கிற மாதிரி அவங்க மேல வந்து கோபா கோபிஸ் எல்லாம் கோபிகள் எல்லாருமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா பகவான் மேல காதல் கொண்டிருந்தாங்க. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த அதுதான் டிரான்சரண்டல் அந்த பொசிஷன்ல இருந்து பண்றது. ஓகேவா? அங்க பௌதீகமான அந்த லஸ்ட் கிடையாது அது பேரு. அது என்ன அப்படின்னா டிரான்சரண்டல் உன்னதமான உறவுங்கிறது. அது இருக்கிறதே உன்னதமான உறவு. அது வேணும் அப்படின்ட்டுதான் பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா ராதாராணியோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பகவான் கிருஷ்ணர் மேல ராதாராணி எந்த அளவுக்கு அவங்களுடைய தன்னுடைய அன்பை வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக தான் சைத்தன்ய மகாபிரபுவோட இன்கார்னேஷனே அதுதான் காரணமா. ஏன்னா கிருஷ்ண பகவானோட உடல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா அவங்களோட மேனி நிறம் நமக்கு தெரியும். கருமேக நிறம். ஓகேவா? அந்த கருமேக வண்ணன் அப்படித்தானே சொல்லுவாங்க. கருப்பா அந்த உடல் தான் இருக்கும். ஆனா வந்து ராதாராணி எப்படி இருப்பாங்க அப்படின்னா கோல்டன் கலர்ல அப்படியே ஜொலிப்பாங்க. ஓகேவா? சோ அவங்களோட குணம் இவங்களோட அழகு ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வந்ததுதான் யாரு அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்படிதான் சொல்லப்படுது. அவரோட இன்கார்னேஷன் யாரு அப்படின்னா ராதாராணியோட அந்த ஒரு குணத்தை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய ரூபம் தெரிவித்திருந்தவங்க தான் சைத்தன்ய மகாபிரபு. கௌரணி தாயின்னு சொல்லுவாங்க. சைத்தன்ய மகாபிரபு பேர் அப்படின்னா கௌரணி தாய். வந்து கோல்டு மாதிரி ஜொலிப்பாங்க சைத்தன்ய மகாபிரபு. நம்மளோட 22வது குரு அவங்க. சோ இந்த மாதிரி வந்து எல்லா உறவுகளுக்கும் பிறப்பிடமா இருக்கக்கூடிய பகவான் கிட்ட தான் இதுவரைக்கும் செலுத்திட்டு வந்த அந்த உறவை வந்து என்ன ஷிஃப்ட் பண்ணிக்கிறாங்க எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அற்புத ரசாவுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு ஒரு திவ்யமான ஒரு நிலைக்கு அவங்க மாறிடுறாங்க பகவானோட அந்த விஸ்வரூப சந்தர்ஷன யோகத்தை பார்த்து விட்டு. தோற்றமான மறைவு, பிரபஞ்சமானது படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இந்த பிரபஞ்சம் எப்படி வந்து பகவானால படைக்கப்பட்டு சில காலம் இருந்து அதுக்கப்புறம் அந்த அழியுதோ அதே மாதிரி விஸ்வரூப தரிசனமும் என்ன ஆகுது அப்படின்னா அர்ஜுனனுக்காக சில நேரம் மட்டும் காட்டப்படுது. கண்களுக்கு புலப்படும் நிலையிலும் புலப்படாத நிலையிலும் உள்ளதுன்னா என்ன அர்த்தம், அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது. அங்க குடியிருந்த சேனைகள் யாருக்குமே தெரியல. அப்புறம் இன்னொன்னு விஷயம், கொஞ்ச நேரம் தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அது மறைஞ்சிருச்சு. பகவான அர்ஜுனன் வேண்டி கேட்டுக்கிறாங்க, எனக்கு இந்த இதுக்கு மேல பார்க்க முடியல. சோ நீங்க எனக்கு பயமா இருக்கு. அதனால நீங்க வந்து பழைய ரூபத்துக்கு உங்களுடைய மூல ரூபத்துக்கு நீங்க உங்களோட அந்த ரூபத்தை நீங்க மாத்திக்கோங்கன்னு அர்ஜுனன் கேட்கிறாங்க. இதுதான் தோற்றம் மறைவு அப்படிங்கிறதுக்கான விளக்கம். தென் பகவானின் கருணையினால் மட்டுமே காண முடியும். என்ன வேணும், அவங்களோட திவ்யமான கண்கள் அவங்க கொடுத்ததுனாலதான், அந்த திவ்ய பார்வை கிடைச்சதுனாலதான். அது எதனால, பகவானோட கருணை இருந்ததுனால. அர்ஜுனன் மேல அவங்களுக்கு அந்த கருணை. அதை பார்த்த உடனே அர்ஜுனோட ஒப்பற்ற நிலை எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, தன்னுடைய உறவு முறையை அவங்க மாத்தி அமைச்சுக்கிட்டாங்க. அற்புத ரசத்துக்கு அவங்க போயிட்டாங்க.
பகவான் எல்லா உறவுகளையும் இருப்பிடம். மத்தது 11.14. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தது. அன்மியூட்ல இருந்துச்சுமா. அதஸ்ஸ விஸ்வயா விஸ்வோ ஹிஷ்டரோ மாதனஞ்சயா பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலி ரசா பிரபாஷதா. ஹரே கிருஷ்ண மத்தது. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். பகவான் காமிச்சிட்டாங்க, இதோ பார் அப்படின்னு சொல்லி திவ்ய கண்களையும் கொடுத்து தன்னுடைய விஸ்வரூபத்தையும் காமிச்சிட்டாங்க. காமிச்சோடனே இவனுக்கு எப்படி இருந்தது அர்ஜுனனுக்கு? ரிஷ்ட ரோமா, அவனோட உடல் பூரா மயிர்கூச்செறியற அளவுக்கு. ஏன்னா புதுசா ஒரு விஷயத்த அவ்வளவு பெருசா பிரம்மாண்டமான ஒரு உருவத்தை வந்து தன்னுடைய கண்ணெதிர்க்கிற அந்த தேர்கால வச்சு அவனால பார்க்கும்போது எப்படி இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு அதுதான் இங்க விளக்கப்பட்டிருக்குது. வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கியாச்சு. அதுக்கப்புறம் சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். அர்ஜுனனின் வியப்பு. அர்ஜுனன் இதை பார்த்த உடனே என்ன வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வியப்பு வருது. ஏன்னா அவங்க இது வரைக்கும் என்ன சொன்னாங்க, இத்தனை 9, 10 2 சாப்டர்ஸ்லயும் அப்புறம் 7 3 சாப்டர்ஸ்லயும் பகவானோட வைபவங்கள் நிறைய விவரிக்கப்பட்டது. காதால மட்டுமே கேட்டாங்க. அது எல்லாத்தையுமே இப்ப என்ன பண்றாங்க, கண்ணால அவங்க பாக்குறாங்க. எதுவுமே நம்ம கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும் நமக்கே டிஃபரன்ஸ் உண்டு. சரியா? யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு கதை சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதையை வந்து கேட்கறது அது ஒரு சுவை. அப்புறம் அந்த கதையை வந்து சினிமாவை எடுத்து விஷுவலா போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பாக்குறது இன்னும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது கேட்ட கதை தானே அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் என்ன பண்ண மாட்டோம், போக மாட்டோம். ராமாயணம் எத்தனையோ தடவை கேட்டிருக்கோம், நம்ம பாட்டி சொல்லுவாங்க. மகாபாரதம் கதை நம்ம பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா டிவில இன்னைக்கும் போட்டா நம்ம என்ன செய்வோம், உட்காந்து பார்ப்போம். தெரிஞ்ச கதை தானேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதை ஆஃப் பண்ணிட்டு போக மாட்டோம். நம்ம கிட்ட டைம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை பார்ப்போம், ரசிப்போம். புதுசா பாக்குற மாதிரி இதை ரொம்ப என்ஜாய் பண்ணியும் பார்ப்போம். அதேதான் அர்ஜுனோட நிலை என்ன இருந்தது அப்படின்னா, அதே வியப்பு இருந்தது. இது ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பிரபஞ்ச தோற்றத்தை இதுக்கு முன்னாடி யாருமே பார்த்தது இல்ல. அந்த ஒரு இது அவனுக்கு கிடைச்சதுனால அர்ஜுனனுக்கு வியப்பு வந்தது. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க. அதுக்கு பகவானுடைய அறிவுரைகள், தென் அர்ஜுனன் அதுக்கு பின்னாடி என்னென்ன பிரார்த்தனைகள் கொடுத்தாங்கிறத ஃபர்தரா நம்ம பார்க்கலாம். 11.15 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அர்ஜுனன் சொல்றதுதான். ஆரம்பம் முதல் முடிவரை அவங்களோட தோற்றம் எப்படி இருந்ததுங்கிறத வந்து அர்ஜுனன் இடத்துல விளக்கம் கொடுப்பாங்க. எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வெற்றிருப்பதை நான் காண்கிறேன். பகவான் கிட்ட இருந்து அவங்க தானே மூல தோற்றம் அப்படின்னு அவங்கள்ட்ட இருந்து தோன்றவங்க தான் பாக்கி எல்லாரும். மகாவிஷ்ணு அவங்கள்ட்ட என்ன வந்திருக்கிறாங்க, தென் பிரம்மா முதல் ஜீவராசி, அதுக்கப்புறம் யாரு அப்படின்னா சிவபெருமான், அப்புறம் மற்ற தேவாதி தேவர்கள் எல்லாரும், அப்புறம் எல்லா உயிர்வாழிகளும். சரியா? அப்புறம் பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் அவங்கதான் தோற்றுவிச்சாங்க. எல்லா லோகங்களும் அவங்க அதுக்குள்ளதான் வந்தது. சோ எல்லாத்தையும் அவங்களோட உடல்ல சிறப்பாக விட்டிருப்பதை அவனால காண முடியுது. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவரை பார்க்க முடியுது. சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்கள். நாகலோகம்ங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா இருக்கிறதுலே கீழே. பிரம்மா எங்க, சத்தியலோகம், அதுதான் இருக்கிறதுலே மேல. சோ எதுல இருந்து எது வரைக்கும் பார்த்துட்டாங்க அப்படின்னா, சத்தியலோகத்துல இருந்து நாகலோகம் வரைக்கும் பார்த்தாச்சு. திவ்யமான நாகங்கள் வரைக்கும் கண்ணுக்கு தெரியுதுன்னா என்ன அர்த்தம், அவ்வளவு பிரபஞ்சங்களும் அவ்வளவு அண்ட சராசரங்களும் அவங்க கண்ணுக்கு தெரியுதுன்னு அர்த்தம். 11.16 அர்ஜுனன் மறுபடியும் அவனோட வியப்பு மேலிட பகவான வந்து எல்லையற்ற நபர்னு அவங்க சொல்றாங்க. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உனது உடலில் பற்பல கைகளும். அவ்வளவு பேர் இருக்காங்கன்னா என்ன இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா என் நம்பர் ஆஃப் ஹேண்ட்ஸ் இருக்கும், என் நம்பர் ஆஃப் தலை இருக்கும், என் நம்பர் ஆஃப் வயிறு இருக்கும். ஓகேவா? சோ பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். அத்தனை இருக்குதான் அவங்களோட உடம்புல. எதை பாக்குறது எதை விடுறதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். உண்மையில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. இதுதானே பகவான் போன சாப்டர்ல சொன்னாங்க. தன்னுடைய வைபவமா அவங்க வாயால சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்சம் எல்லாத்தையும் நான் தான் தோற்றுவிக்கிறேன், நான் தான் மெயின்டைன் பண்றேன், நான் தான் ஃபைனலா டிவாஸ்டேட் பண்றேன்னு சொன்னது இப்ப கண் முன்னாடி பிரத்யட்சமா அர்ஜுனனுக்கு கண் முன்னாடி தெரியுது. அத்தனை காட்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சோ அவன் வாயிலிருந்து இந்த பதில்கள் எல்லாம் வருது. மத்தது 17. எஸ் மாதாஜி. கிரீட்டினம் கதினம் சக்தினம் ச தேஜோராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீக்ஷம் சமர்த்தாத் தீப்தானலார்கம் துரிமப்ரமேயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. பகவான் கிட்ட இருந்து வெளிவரக்கூடிய அந்த பிரகாசங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா,
அளக்க முடியாத சூரிய ஒளி. ஓகேவா? அளக்க முடியாதுன்னா என் நம்பர் ஆஃப் சூரியன் வச்சுக்கோங்க. ஓகேவா? அவ்வளவு சகஸ்ர கோடி அத்தனை மாதிரி சூரியன்கள் ஒண்ணு சேர்ந்தா எவ்வளவு வெளிச்சத்தை தருமோ அந்த வெளிச்சத்துக்கு ஈக்குவலண்டான பிரகாசம் பகவான் கிட்ட இருந்து வருது எல்லா திசைகளிலும். ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா நிறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க அவங்க. சோ எல்லா திசையும் பிரகாசமா இருக்குது. அதை கண்ணால உங்களால பார்க்க முடியல. அந்த பூசை செய்யற அளவுக்கு. ஹிரண்மயன பாத்திரம் என்னன்னு படிச்சிருப்போம் நம்ம. ஈஸ்வரனிஷத்துல ஒரு ஸ்லோகம் வரும். ஒரு பக்தர் ஒருத்தவங்க வேண்டிப்பாங்க, பகவானோட சொரூபங்கிறதை என்னால ஒழுங்கா பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த பிரம்ம ஜோதிர் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா மறைச்சிருக்கு. சோ நீ கொஞ்சம் அதை எனக்கு அந்த திரையை ஓபன் பண்ணி காமி, அப்பதான் என்னால உன்னோட சியாமசுந்தர ரூபத்தை பார்க்க முடியும்னு பக்தர் கேட்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. அதேதான் இங்க நம்ம அதை ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. மேல மேல என்ன செய்யறாங்க அப்படின்னா, பகவானோட இந்த விஸ்வரூப தரிசனத்தை அவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு அதை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மேல மேல தான் எதெல்லாம் அந்த கண்களை வச்சு பாக்குறோமோ அதை பார்ட் பை பார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க அர்ஜுனன். 11.19 என்ன சொல்றாங்க அப்படின்னு, நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். ஆல்ரெடி ஹி டோல்ட். உமது பெருமை அளவிட முடியாதது. ஏன் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் காட்டினதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை திங். அதுதான் இருக்கிறதுலயே மேக்சிமம் பொட்டன்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம் காட்டுறதுதான். சோ அவங்களோட பெருமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அளவிட முடியாதது. தங்களது கைகள் அளவிட முடியாது. என் நம்பர் ஆஃப் ஹேண்ட்ஸ் இருக்குது. உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். அவங்களோட வாயிலிருந்து என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெருப்பு ஜுவாலை விட்டு எரியுது. ஏன்னா அந்த நேரத்துல பகவான் யாரா வந்திருக்காங்க அப்படின்னா கேட்பாங்க அர்ஜுனன். அதுக்கு பகவான் பதில் சொல்லுவாங்க, காலோ அஸ்மி, நான் தான் காலம். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் சர்வநாசம் பண்றதுக்காக வந்திருக்கிறேன் பகவான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரூபம் பார்க்கறதுல முதல்ல வியப்பா இருந்தது. அர்ஜுனனுக்கு வியப்பாவே இருந்துகிட்டு இருந்தது. போக போக பயம் வர ஆரம்பிக்கும். அதனால அர்ஜுனன் கேட்கறதுக்கு பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஜுவாலை, இந்த நெருப்பு, இந்த பிரகாசம், இந்த தேஜஸ் எல்லாம் எதனால வந்தது அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இருக்கிற அத்தனை பேரையும் பாண்டவர்கள் ஒரு சில பேரும் பாக்கி எல்லாரையும் அழிக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். நான் தான் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானுடைய கண்கள் சூரியனும் சந்திரனும். அதுக்கு ஒப்பீடு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். அவங்களோட அந்த ஆற்றலை எடுத்துக்கிட்டுதான் சூரிய பகவானும் சந்திர பகவானும் வானத்துல பிரகாசிக்கிறாங்க. 11.20 எகெயின் அர்ஜுனன் சொல்றாங்க, தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என்னை எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். ஸ்வரூபம் எப்படி இருக்குதான், அவங்களோட அடியும் தெரியல முடியும் தெரியல. சரியா? அவங்களோட அடி முடி ரெண்டுமே தெரியாத அளவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா மறைச்சுக்கிட்டு ஃபுல்லா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வியாபிச்சிருக்கிறாங்க. மகாத்மாவே இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. மூவுலகம் குழம்பியுள்ளதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இருக்கக்கூடிய பிரம்மலோகம், அப்புறம் சத்தியலோகம், அந்த மேல இருக்க ஆன்மீக உலகங்கள் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பகவானுடைய பக்தர்கள் எல்லாருக்கும் இதை பார்க்க முடியுது. நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். நாட் ஓன்லி அர்ஜுனன் பௌதிக உலகத்துல அர்ஜுனனால பார்க்க முடிஞ்சது. பொற்களத்துல யார் பார்த்தாங்க அப்படின்னா அர்ஜுனன் மட்டும்தான் பார்த்தாங்க. பட் மூவுலகமும் பார்த்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய உலகங்கள் பார்த்தது. நிறைய ரிஷிகள் பார்த்தாங்க, நிறைய பக்தர்கள் பார்த்தாங்க. அங்கே இந்த தேவர்கள் அத்தனை பேரும் பார்த்தாங்க. எல்லாரும் பகவானோட இந்த சுரூபத்தை பார்த்துட்டு ஏன் இந்த உக்கிரமான சுரூபம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி அமைதின்னு துதிப்பாங்க. 11.21 தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். எல்லாருக்கும் என்ன வருதான், ஒரு பயம் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை யாருமே பார்த்தது இல்லைங்கும் போது பகவான் பத்தின அந்த தாட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா மாறிடுச்சு அவங்க எல்லாருக்கும். பகவான் இப்படி ஒரு ஆற்றலை தன்னால வெளிப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்ததுனால சிலர் அச்சமுற்றனர், கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். திடீர்னு இந்த உக்கிரமான ரூபத்துக்கு எடுத்ததுக்கான காரணம் தெரியாம எல்லாருக்கும் என்ன வந்துருது, அச்சம்ங்கிறது வருது. அச்சத்தோட என்ன செய்ய முடியும், நம்ம பிரார்த்தனையும் அடிபணிதலையும் தான் நம்மளால வைக்க முடியும். அதை எல்லாருமே செய்யறாங்க. மத்திய 28. எஸ் மாதாஜி. यदा नदीनां बहवोऽम्बुवेगाः समुद्रमेवाभिमुखा द्रवन्ति तदा तवामि नवलोकवीरा विसन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति. हरे कृष्ण माताजी. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற முதுவாயினும் நுழைகின்றனர். முன்னாடியே ஒரு ஸ்லோகால என்ன சொன்னாங்க அர்ஜுனன், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் காட்ட போறேன்னு பகவான் சொன்னோன்னு என்னெல்லாம் பார்க்க போறோம்னு அர்ஜுனனுக்கு வியப்பு மேலிட்டுதான் இப்ப காமிச்சுட்டாங்க பகவான். என்ன, எல்லா வீரர்களும் அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் வேக வேகமா பகவானோட வாய்க்குள்ள போறதா அவன் பாக்குறான். யாரெல்லாம், பீஷ்ம பிதாமகர், அப்புறம் துரோணாச்சாரியார், அப்புறம் கர்ணன், அப்புறம் இருக்கக்கூடிய சேனை வீரர்கள் எல்லாருமே எங்க போறாங்க அப்படின்னா பகவானோட வாய்க்குள்ள வேக வேகமா விரைவாக உள்நுழைக்கின்றனர்.
என்ன காரணம் அது எதுக்கு அனாலஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆறு வந்து கடலோட கலக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த நதிங்கிறது என்ன ஆகுது, நிறைய நிறைய கைகளோட நிறைய விதமா என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த இடத்துல ஒன்னா சேரும். ஓகேவா? ஒரே இடமா ஃப்ளோ ஆகதோட இல்லாம இந்த ட்ரிபியூட்டரிஸ் சொல்லுவோம்ல, கிளை நதிகள். ஓகேவா? அந்த ட்ரிபியூட்டரி எல்லாமே போய் எங்க கடைசியா சேருது, எல்லாமே ஒரு இடத்துல போய் மிங்கிள் ஆகுறது எங்க அப்படின்னா ஓஷன்ல தான் போய். சரியா? சோ எல்லாம் வேற வேற பாதைகள் எடுத்து வந்தாலும் கூட ஒரு இடத்துல உள்நுழையிற மாதிரி வேற வேற இடத்துல இருக்கக்கூடிய தேர்ல அமர்ந்திருக்கிறாங்க, யானை மேல அமர்ந்திருக்கிறாங்க, காலாட்படையா இருக்கிறாங்க, குதிரை மேல உட்கார்ந்துருக்கிறாங்க. சோ யாரா இருந்தாலும் எல்லாரும் என்ன செய்யறாங்க, வேகமா வந்து பகவானோட வாய்க்குள்ள நுழையிறாங்க. அது எப்படி இருந்துதான் ஒரு நெருப்பு விளக்கு இருக்குது. அந்த விளக்கோட அந்த வெளிச்சத்துக்கு ஈர்க்கப்பட்டு விட்டில் பூச்சி எல்லாம் அதை நோக்கி வேகமா போகும்ல, போயிட்டு அங்க விழுந்து சாகும். ஓகேவா? அந்த மாதிரி இவங்க எல்லாரும் பகவானோட வாய்க்குள்ள போயிட்டு அங்க உள்ளர பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லுவாங்க. அர்ஜுனனை வியப்பு. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது இப்ப நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா ஆரம்பம் முதல் முடிவு வரை அவங்களோட பகவானோட அந்த தோற்றம்ங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா அடிமுடி தெரியாத அளவுக்கு இருந்தது. அப்புறம் பகவான் எப்படி இருந்தாங்க அப்படின்னா எல்லையற்றவரா தெரிஞ்சாங்க. பிரகாசமான ஜோதி அவங்களோட உடம்புல இருந்து வெளிப்பட்டுச்சு. அப்புறம் அவங்க புருஷோத்தமன் பரமன் அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனன் ஒத்துக்கிறாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த மாதிரி 200 ஃபார்ம்ல இருந்தவங்க சடனா என்ன செய்ய முடியும், விஸ்வரூப தரிசனத்தை காட்ட முடியும் அப்படின்னா அவங்கதான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற எண்ணம், பரமான் அப்படிங்கிற அந்த எண்ணம் கண்டிப்பா யாருடைய மனசுலயும் வந்துரும். இவங்க ஒரு டிவோட்டியா இருக்கிறதுனால அதை நம்பிடுறாங்க. அடுத்தது அளவற்ற வைபவங்கள். பகவானுடைய அளவற்ற வைபவங்கள் எல்லாம் ஒன்னொன்னா சொல்லப்பட்டது. நிறைய ஸ்லோகாஸ் இந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் விட்டுருக்கிறோம். நம்ம என்ன ரீசன் அப்படின்னா டைம் காரணமா. நீங்க டைம் கிடைச்சது அப்படின்னா புக்ல நீங்க எடுத்து ஸ்லோகாஸ் வாசிச்சு பார்த்துக்கலாம். நிறைய அனுபவங்கள் இதுல உங்களுக்கு கிடைக்கும். என்ன அப்படின்னா பகவானோட சுரூபம் எப்படி இருந்தது, மஞ்சள் அங்கவஸ்திரம் போட்டிருந்தாங்களாம். அண்ட் தென் அவங்களோட உடம்புல இருந்து சுகத்தமான மனம் வீசுனுச்சு. அவங்களோட உடல்ல வந்து நாகங்கள் இருந்ததோட, மலைகளை பார்த்ததோட, அப்புறம் ஆறுகள், நதிகள், சமுத்திரங்கள் எல்லாத்தையும் பார்த்ததோட, சித்தர்கள், அப்புறம் மற்ற எல்லா தேவர்கள், தெய்வாதி தேவர்கள் அத்தனை பேரும், அப்புறம் பிரஜாபதிகள், எல்லாரும், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாருமே அவங்களால பார்க்க முடிஞ்சது அர்ஜுனனால. சோ அளவற்ற வைபவங்கள் எல்லாத்தையும் பகவான் காமிக்கிறாங்க. சுகந்தமான மனம் அவங்க உடம்புல இருந்து வீசுனுச்சு. மூலகங்களிலும் பரவியது அந்த அந்த ஒளியானது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா உலகத்துக்கும் பரவணுச்சு. சோ இங்க இருக்க மட்டும் இல்லாம அர்ஜுனனுக்கு மட்டும் தெரியாம வேற யாருக்கெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அது தெரிஞ்சது. தெரிஞ்சு அங்க இருக்கவங்கள என்ன செஞ்சாங்க அப்படின்னா அச்சப்பட்டாங்க. அப்புறம் பகவான் கிட்ட அடிபணிஞ்சாங்க. அதாச்சு 31. Yes, Mataji. आख्याहि मे को भवान् प्ररूपो नमोऽस्तु ते देव वर प्रसीद विज्ञातुमिच्छामि भवन्तमाद्यं न हि प्रजानामि तव प्रवृत्तिम्. हरे कृष्ण माताजी. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். தேவர்களின் இறைவனை எல்லாருக்கும் முழுமுதற் கடவுள்னு தெரிஞ்சிருச்சு. உக்கிரமான ரூபம் எடுத்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் வந்துருது. முதல்ல தெளிவானதுனாலதான் என்ன கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்வரூபத்தை காட்டுன்னு சொன்னாங்க. காதால் கேட்ட அந்த வைபவங்களை எல்லாத்தையும் கண்ணால பாக்கணுங்கிற அந்த நினைவு. அண்ட் தென் யாருக்கு நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு எல்லாம் பகவான்கிறவங்க இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை உடையவர்கள் அப்படின்னு மத்தவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ஆசை காரணமாகவும் அர்ஜுனன் அந்த கொஸ்டினை கேட்டாங்க. அதனாலதான் விஸ்வரூப தரிசனம் இப்ப கிடைச்சது. கிடைச்ச விட்டு அதெல்லாம் பார்த்து வியந்த விட்டு அவங்களுக்கு ஒரு பயம் வந்ததுனால நீங்க யாரு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிச்சுக்கிட்டு தன்னுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறாங்க. என்னிடம் கருணை காட்டும் தாங்களே ஆதி புருஷர், உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இப்படி ஒரு ரூபத்தை இந்த இடத்துல காமிச்சிருக்கிறீங்களே, இவ்வளவு பேர் உங்க வாயில உள்நுழையிற மாதிரி எனக்கு கண்களுக்கு தெரியுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அர்ஜுனன் இப்ப கேக்குறாங்க. கிருஷ்ணரின் அறிவுரைகள் இதுக்கு பதில் சொல்லுவாங்க. காலம் நான். காலம் அப்படின்னா என்ன அர்த்தம், எல்லாரையுமே அவங்கதான் விழுங்க போறாங்க. ஓகேவா? அடுத்தது முன்னுரைத்தல். நான் தான் இந்த இடத்துல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைம். ஓகேவா? இங்க வந்து நீ உன்னால நடக்கலன்னா கூட இந்த விஷயங்கள் எல்லாருமே என்ன ஆயிடும், என்னால நடந்தே தீரும். அதுதான் வந்து எதிர்காலத்தையும் காட்டுனாங்க அப்படின்னு சொன்னோம்ல. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகால என்ன வந்துச்சு அப்படின்னா நிகழ்காலம் எதிர்காலம் ரெண்டுமே இதுல காமிக்கப்பட்டது. நீ பாரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு காமிச்சுறாங்க. சோ இது எல்லாமே என்ன முன்னுரைக்கப்பட்டது. அப்புறம் நீ அதுக்கு என்ன பண்ணனா போதும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நீ கருவியாக செயல்பட்டால் போதும். நீ இல்லாமே கூட இந்த விஷயங்கள் நடைபெற போகுது. பட் இந்த இடத்துல போர்க்களத்துல சத்திரியன் வந்து ஆயுதம் எடுத்து போர் புரிஞ்சா மட்டும்தான் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரிசல்ட் உலகத்துக்கு தெரிய வரும். சரியா? இப்ப வந்து கண்ணுக்கு தெரிஞ்சது யாருக்கு மட்டும் அப்படின்னா அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் மரணிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம். பட் அது எல்லாத்துக்கும் கருவியா இருந்து யார் செயல்பட போறா அப்படின்னா அர்ஜுனன். அதுக்கு கிருஷ்ண பகவான் அறிவுரை சொல்லுவாங்க.
அது வரைக்கும் ஏன் அப்படின்னா அர்ஜுனனுக்கு வந்து நம்ம போரை விட்டுட்டு போயிடலாம ஒரு விரக்தி மனப்பான்மையிலே இருக்கிறாங்கல்ல, இருமனத்திலே இருந்துகிட்டு இருக்காங்கல்ல, இவ்வளவு ஞானங்கள் கிடைச்சும் கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா போர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசுல இருந்ததுனாலதானே பகவத்கீதையே வந்துச்சு. சோ அர்ஜுனனுக்கு மறுபடியும் பகவான் சொல்றாங்க, இது எதுவுமே ஒன்னால் செய்யப்பட போவது இல்ல, நீ இல்லைனாலும் இதெல்லாம் நடக்கும். சோ நீ இருந்து இதுக்கு கருவியா செயல்பட்டு இந்த விஷயங்களை முடி அப்படின்னு அறிவுரை கொடுக்குறாங்க. 33 மாதாஜி. படிக்கிறோம். तस्मात् मुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् स्वराज्यं संवृत्तं मयैवैते निहताः पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சவ்யசாசின் இந்த இடத்துல வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒரு புது பேர் கொடுக்குறாங்க, சவ்யசாசின்னு கூப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா ரொம்ப வந்து அந்த வில் அம்பு அதோட போர் புரியர்களை யாரு ரொம்ப நிபுணன் அப்படின்னு பாத்தீங்கன்னா காண்டிவன். பேரே அர்ஜுனனுக்கு பேரே என்ன அப்படின்னா காண்டிவன். அப்படி ஒரு அந்த அந்த ஒரு ஆற்றல் மிக்கவங்க, அதனால சவ்யசாசின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசனை அனுபவிப்பாயாக. பகவான் இந்த இடத்துல அறிவுரை கொடுக்கறதோட இல்ல, அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க, வாழ்த்துக்களும் கொடுக்குறாங்க. நீ இது போரிட்டாயானால் எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசனை நீ அனுபவிக்க போற அப்படின்னு முன்கூட்டியே சொல்றாங்க. எனது ஏற்பாட்டால், பகவானுடைய ஏற்பாடு இது, என்னுடைய ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சத்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. சோ எந்த ஒரு விஷயமே வந்து அர்ஜுனால நடக்குதுன்னு நம்ம நினைக்க கூடாது. பகவான் ஆல்ரெடி எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டாங்க. ஓகேவா, அவங்களோட பிளான் தான் அந்த இடத்துல எக்ஸிக்யூட் ஆக போகுது. சோ அதுக்கு வந்து நடுவில் ஒரு கருவியா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறாங்க. 37 மாதாஜி. படிக்கிறோம். கஸ்மாச்ச தேனன மேலன்னகாத்மன் கரியசே பிரம்மணோ வியாதிகத்ரே அனந்த தேவேச ஜெகன்னிவாச त्वमक्षरं सदसत्तत् परं यते. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மகாத்மாவே, பிரம்மாவிட சிறந்தவரே, கருவியா நீ போரிடு அப்படின்னு சொன்னோன்னு அர்ஜுனனுக்கு மறுபடியும் பிரார்த்தனை வைக்கிறாங்க. நீங்களே ஆதி படைப்பாளர், எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். மறுபடியும் அர்ஜுனனுக்கு வந்து பகவான் அறிவுரை சொன்னோன்னு அர்ஜுனனுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு ஒரு பெருமை அதிகமாயிடுது. அந்த வியப்பு மேலிட அவங்க கேக்குறாங்க, மூலகங்களையும் இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களும் வந்து இங்க நிக்கிறாங்க, உங்களுக்கு அச்சப்பட்டு உங்களுக்கு அடிபணிறாங்க. எல்லாரும் உங்களுக்கு வணக்கம் செலுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான் எல்லையற்றவர், அவங்கதான் எல்லா தேவர்களுக்கும் தேவர், அவங்கதான் அகிலத்தின் அடைக்கலம் அப்படிங்கிற காரணம் இருக்கிறதுனால இந்த ஜட உலகத்துக்கு அப்பாற்பட்டவங்க நிக்கிறாங்க. அதனால இந்த எல்லா காரணமும் இருக்கிறதுனால அத்தனை பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவானுக்கு வந்து தன்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிச்சுக்கிறாங்க அப்படின்னு அர்ஜுன் இந்த இடத்துல சொல்றாங்க. 43 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. 43 படிக்கிறேன் மாதாஜி. पिदासि लोकस्य सचराचरस्य त्वमस्य पूज्यस्य गुरुर्करीणान् न त्वत्समोऽस्यत्यप्यधिककुतोऽन्यो लोकत्रयेभ्य प्रतिम प्रभाव. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை, வழிபாட்டிற்கு உரியவர்களில் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தி நிறைவனே, இந்த மூலையில் உண்மையோட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? பிரார்த்தனைகள் கண்டினியூ ஆகுது. அர்ஜுனன் வந்து பகவானை பத்தி அவன் புரிஞ்சிருந்த அத்தனை விஷயத்தையும் இந்த இடத்துல வந்து தன்னுடைய பிரார்த்தனைகளை வச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் முதன்மை பிரம்ம சமிதியில தானே சொல்லப்பட்டிருக்கு, எல்லா காரணங்களுக்கும் காரணம் அவர் தான், பரம ஈஸ்வரன் அவங்கதான், சச்சிதானந்த ரூபம் உடையவங்க அவங்கதான். சரியா, அளவற்ற சக்தி எல்லாமே யாருக்கிட்ட இருந்து வருது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து வருது. அவங்கதான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தை உருவாக்குனதுனால அவங்களோட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு மறுபடியும் என்ன செய்யறாங்க அப்படின்னா அர்ஜுனன் தன்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறாங்க. ஏன்னா அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் உற்சாகத்துல இருக்கிறாங்க. பகவான் கேட்ட உடனேயே வந்து என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் கிடைச்சிருச்சு, அதை பார்க்கக்கூடிய திவ்ய கண்கள் கிடைச்சிருச்சு. அதனால ஃபுல் உற்சாகத்துல இருக்கிறதுனால அர்ஜுன் மேல மேல என்ன பண்றாங்க, தன்னுடைய சமர்ப்பணத்தை அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறாங்க, பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. 51 மாதாஜி. எஸ் மாதாஜி.
अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदासीमस्मि संवृत्त सदेशा प्रकृतिं सत्कदः. ஹரே கிருஷ்ணா. மானுஷம் ரூபம். இப்ப இவ்வளவு நேரம் என்ன பண்ணாங்க, வியப்பு மேலிட அதை பார்த்தாங்க. மூலகங்கள் இருக்கக்கூடிய அத்தனை தேவாதி தேவர்களும் அந்த ரூபத்தை பார்த்தாங்க. எல்லாருக்கும் முதல்ல பயம் வந்தது, அதனால அடிபணிதல் பண்ணாங்க, பிரார்த்தனைகள் வச்சாங்க. அதே மாதிரி அர்ஜுனனும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா பகவான் கிட்ட கம்ப்ளீட்டா தன்னை சரண்டர் பண்ணிக்கிட்டு அவங்கதான் பரம புருஷன் அப்படிங்கறத ஒத்துண்டு மூலமா நிறைய பிரார்த்தனைகளை கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த ரூபம் எதுக்காக வந்தது அப்படிங்கிற விஷயமும் பகவான் சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்து என்னால மரணிக்கப்பட போகிறார்கள், அத்தனை பேரும் என்னுடைய வாய்க்குள்ள நசுங்கிறத வந்து அர்ஜுனன் பார்த்ததுனால பகவான் என்ன சொல்றாங்க, எல்லாருடைய முடிவும் ஆல்ரெடி அவங்களோட பிளான் படி தீர்மானிக்கப்பட்டு விட்டது, அதனால நீ கருவியா இருந்து செயல்படுன்னு சொல்லிட்டாங்க. சோ விளக்கம் புரிஞ்சிருச்சு. அதனால இப்ப அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க, நீங்க உங்களோட ரூபத்துல இருந்து மானுஷம் ரூபம், சாதாரண 2 மற்றும் 4 கை ரூபங்களை நீங்க எனக்கு காட்டுங்க அப்படின்னு அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேக்குறாங்க. கிருஷ்ணரே வருது உண்மையான ரூபில் கண்ட போது அர்ஜுனன் கூறினான். அப்ப பகவான் என்ன பண்றாங்க, தன்னோட 400 நாராயண ரூபத்தை காட்டுறாங்க. சங்கு சக்கரம் கதை அண்டு தாமரை பூ வச்சுட்டு இருக்கிற 400 நாராயண ரூபம். இப்ப பகவான் தன்னை மாத்திக்கிறாங்க. விஸ்வரூபத்துல இருந்து இந்த 4 ஆர்ம்டு விஷ்ணு ரூபம் வந்துடுறாங்க. ஓ ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. ஓகேவா, முதல்ல தெளிவு இருந்துச்சு, தெளிவான அந்த மனதை வந்து விஸ்வரூப தரிசனம் பார்த்தோன்னா உனக்கு ஒரு பயம் வந்தது, அந்த பயத்தை போக்குனாங்க பகவான். தென் அதனால அர்ஜுனன் என்ன கேட்டாங்க அப்படின்னா 400 ஃபார்ம், அந்த ஃபார்ம் நீங்க காட்டுங்கன்னாங்க. இதை பார்த்தோன்னா அர்ஜுனுடைய மனம் எப்படி இருக்கு அப்படின்னா அமைதி ஆயிடுச்சு. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அற்புத ரசம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னவா மறுபடியும் மாறிடுச்சு, பகவான் மேல இருக்கிற பழைய இணைப்பு. ஓகேவா, அதுதானே அர்ஜுனனுக்கும் பகவானுக்குமான இயல்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 பேருக்கும் உள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா அந்த ரசம் தான். ஓகேவா, அந்த ஃப்ரெண்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, அதை வந்து கம்ப்ளீட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல வந்து ஒரு கதை இருக்கு, நான் சொல்றேன். அர்ஜுனன் வந்து பகவான் துவாரகையில பாக்குறதுக்காக வந்து ஒரு தடவை வந்து அர்ஜுனன் வருவாங்க. துவாரகையில கிருஷ்ண பகவான் வந்து ராஜாவா இருந்து அந்த நாட்டை ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்களை பார்த்துட்டு போறதுக்காக ஒருத்தர் அர்ஜுனன் மட்டும் வருவாங்க. வந்தோடனே ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற ஃப்ரெண்ட்ஸா 2 பேரும் உடனே ரொம்ப நேரம் பேசுவாங்க. ருக்மிணி தாயார் வந்து பாப்பாங்க, பேசிட்டு இருக்கிறோம், நாங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். பொதுவா நம்மளே இந்த பௌதிக உலகத்துல என்ன செய்வோம், 10 வருஷம் கழிச்சு ஏதாவது ஸ்கூல் மேட்டை பார்த்துட்டோம் அப்படின்னா வான்னு உட்காந்து வச்சு பேசி வீட்டுல இருக்கிறவங்க யாருமே கவனிக்க மாட்டோம். ஓகேவா, எந்த வேலையும் வீட்டுல ஓடாது, அவங்களோட கதை பேசுவோம், போன்ல கிடைச்சாலே பேசுவோம். ஓகேவா, அந்த மாதிரி என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா 2 பேரும் அப்படியே டீப்பா அதுல போயிடுறாங்க, என்கிராஸ் ஆயிடுறாங்க. பழைய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் அவங்க நினைவு கூடுறாங்க, அதை பத்தி பேசுறாங்க. லேட் ஆயிட்டே போகுது. அவங்க எங்க இருக்காங்களோ அந்த ரூம்லயே வந்து என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா 2 பேர் படுத்து தூங்கிடுறாங்க. ருக்மிணி தேவி வந்து பாக்குறாங்க, என்னடா கிருஷ்ண பகவான் வந்து இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க அர்ஜுனன் கிட்ட, இப்பயாவது என்ன பண்றாங்க, தூங்குற நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை போய் திறந்து பாக்குறாங்க. பார்த்தா அர்ஜுனன் கிருஷ்ணன் அந்த ரூம்ல பேசினபடியே தூங்கி போயிருக்கிறாங்க. தூங்குனது ஓகே, அது கூட ஒன்னும் சொல்ல முடியல ருக்மிணியால. சரி ஓகே, பேச்சு ஓஞ்சி எப்படி தூங்குனாங்களே, ரெஸ்ட் பண்ணாங்களே அப்படின்லாம் தோணுது. பட் எப்படி இருந்தாங்க, எப்படி படுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனோட தலை கால் மாடு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டா பகவான் படுத்திருக்கிறாங்க. அர்ஜுனனோட கால் கிட்ட பகவானோட தலை வருது. சரியா, இத பார்த்தோன்னா பயங்கர கோபம் வந்துருச்சு ருக்மிணிக்கு. எப்படி இது என்ன சாதாரணமான ஒரு ஃப்ரெண்டு தானே, அந்த ஃப்ரெண்டுக்கு போய் பகவான் வந்து இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உட்காந்து பேசினதே பெருசு, இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணதே பெருசு, கூட படுத்து தூங்குறது அதை விட பெருசு. பட் படுத்து தூங்கும் போதாவது பகவானோட தலைமாடு பக்கம் தானே தான் தலைமாடு, எல்லாரும் ஒரே மாதிரி தானே தலைமாடு வச்சு படுப்போம். ஓகேவா, அப்படி படுக்காம இதுன்னு இப்படி தலைகீழ படுத்துட்டு இருக்கானே, அவனோட கால் கிட்ட பகவானோட தலை இருக்குதே, இது கூட உணர்வு இல்லாம அர்ஜுனன் என்ன செய்யறாங்க, படுத்து தூங்குறாங்களேன்னு ருக்மிணிக்கு அவ்வளவு கோவம் வருது. அப்ப போய் தூங்குறவங்களை எழுப்பி என்ன சண்டையா போட முடியும், திரும்பிடுறாங்க தன்னுடைய ரூமுக்கு. மறுநாள் காலையில எப்ப விடியுதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. விடிஞ்சு எல்லாரும் ஏஞ்சி வந்தோடனே கிருஷ்ண பகவானை புடிச்சுக்கிறாங்க. நம்ம எல்லாம் சண்டை போடுவோம்ல நம்ம சார் கிட்ட, அந்த மாதிரி என்ன நீங்க இந்த மாதிரி நேற்று நைட் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறமேட்டு படுத்து தூங்குனீங்க, சரின்னு வந்து பாக்கலான்னு பார்த்தா 2 பேரும் இப்படி தலைமாடு கால் மாடு மாத்தி படுத்திருக்கிறீங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு எவ்வளவு கோவம் வந்தது. அர்ஜுனன் வந்து என்ன உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொன்னா, ஓ அப்படியா, நீ அந்த மாதிரி நினைக்கிறியா, அர்ஜுனன் யாரு அப்படிங்கறத நீ இன்னைக்கு நைட் அவன் படுத்து தூங்கும் போது நீ போய் பாரு. நான் இன்னைக்கு அவன்கிட்ட போகவே இல்லை, நான் இங்கே இருக்கிறேன். இன்னைக்கு ராத்திரி அவன் தூங்கும் போது அவன் என்ன பண்றான், அவன் மட்டும் இருக்கும் அந்த ரூம்ல வந்து அவன் என்ன பண்றான் அப்படிங்கறத நீ போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன அப்படி அர்ஜுனன் கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு, பகவான் வந்து எப்ப அர்ஜுனனாலும் உடனே ஓடி போறாங்களே அப்படின்னு, இன்னைக்கு அந்த அந்த ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டானும் அப்படின்னு ருக்மிணிக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. சரி அன்னைக்கு ராத்திரி எப்ப வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி வருது.
அர்ஜுனன் சாப்பிடுறாங்க, நான் போய் படுக்கிறேன், ரெஸ்ட் பண்றேன்ட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஓகே, இந்நேரம் தூங்கி இருப்பாங்க, என்ன பண்றாங்க போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ருக்மிணி போய் மெதுவா கதவை திறந்து உள்ளர எட்டி பாக்குறாங்க. உள்ளார எங்கேயுமே பேச்சு சத்தம் சாரி, எங்கேயுமே வேற யாரும் ஆள் இல்ல. அர்ஜுனன் மட்டும் தான் படுத்திருக்காங்க. பட் ஏதோ ஒரு மர்மர சவுண்ட் வருது. குசு குசுன்னு பேசிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பேச்சு சத்தம் வந்துகிட்டே இருக்குது. என்னடா எங்க சத்தம் கேக்குது? வேற யாருமே இல்லையா? அர்ஜுனோட படுத்திருக்கிற பொசிஷன்ல இருக்கிறாங்க. யார்கிட்ட பேசுறாங்க? இப்பயாவது போன் இருக்கு, போன்ல நம்ம பேசிக்கிட்டு படுத்திருப்போம். ஓகேவா? மிட் நைட் ஆனாலும் கூட என்ன செய்வோம்? படுத்துக்கிட்டு போர்வை போட்டுக்கிட்டு நம்ம போன்ல பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த காலத்துல அதுவும் இல்லையா? என்னவா இருக்கும்? இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போய் பார்க்கலாம். இன்னொரு ஆடவர் ரூம்ல ஒரு பெண்கள் என்ன பண்ண மாட்டாங்க, ரொம்ப நெருங்கி போக மாட்டாங்க. இருந்தாலும் ஆர்வம் காரணமா என்ன பண்றாங்க, ருக்மிணி உள்ளர போறாங்க. போயிட்டு அர்ஜுனன் படுத்திருக்க பெட்டுக்கிட்டயும் போயிடுறாங்க. அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. பட் ஆள் இல்ல. வெறும் அர்ஜுனன் மட்டும் தான் அங்க படுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒத்து கேட்கிறாங்க. அவங்க அங்கங்கள் எல்லாம் பேசுதான். அர்ஜுனனோட உடல்ல இருக்கிற அத்தனை கைகள், கால்கள், அவனுடைய தலை, அவனுடைய காது, அவனோட வாய், எல்லா அங்கங்களும் என்ன சொல்லுது? கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பேசுது. ஓகேவா? அவனுடைய உயிர் நாடியில இருந்து எல்லாமே யாருக்காக துடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்காக துடிக்குது. அப்ப புரிஞ்சுக்கிறாங்க ருக்மிணி தாயார், ஏன் அர்ஜுனன் மேல பகவானுக்கு இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு விசேஷமான கருணை ஏன் காட்டுறாங்க. ஓகேவா? ஏன்னா பஞ்ச பாண்டவர்கள் இருந்தாங்க, எல்லாரும் தனித்தனி விதத்துல அவங்கவுங்க ஒரு ஆற்றல்கள் மிக்கவர்கள். ஆனா யாருக்கு மட்டும் சொல்லப்பட்டது அப்படின்னா அர்ஜுனனுக்கு மட்டும்தான் பகவத்கீதை உரைக்கப்பட்டது. அது ஒரு ஸ்பெஷல் இல்லையா? இப்பதான் விஷயம் புரியுறது ருக்மிணிக்கு. ஓ, இப்படி ஒரு கம்ப்ளீட் டிவோட்டியா, தன்னை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு அர்ஜுனன் தான் வந்து பகவானுக்கு விசேஷமானவங்களா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு புரிஞ்சதுனால வந்து பகவான் கிட்ட ஒத்துக்கிறாங்களாம். எஸ், ஹி இஸ் தட் பர்சன். அவங்க வந்து நீங்க இந்த அளவுக்கு அவங்க மேல வந்து விசேஷமா தனிப்பட்ட ஒரு, நம்ம 10 பேர் இருந்தாலும் ஒருத்தவங்களை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா வச்சிருப்போம்ல, அந்த மாதிரிதான் பகவான் வந்து அர்ஜுனனை ஏன் வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அர்ஜுனன் கிட்ட பகவான் மேல அப்படி ஒரு பக்தி இருக்குது, பகவான் மேல அப்படி ஒரு நட்பு இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால. ஓகேவா? இந்த இடத்துல இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அதனால இதை சொல்றேன். சோ அர்ஜுனனுக்கும் பகவானுக்குமான அந்த உறவு முறை எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா களங்கமடையாத உறவு முறை. என்னைக்குமே அது என்ன ஆகல அப்படின்னா அந்த அந்த இடத்த விட்டு அது குறையவே இல்லை. இன்னைக்கு இப்பயுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அர்ஜுனன் கிருஷ்ணன் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆமா, 2 பேரும் அப்படியே பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாரு, கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கூட விட்டு கொடுக்காத அந்த உறவு முறையை அவங்கதான் பாதுகாத்துட்டு வந்தாங்க. மூல ரூபம், பகவானுடைய மூல ரூபம் இப்ப தெரியுது. மனிதனை போன்ற 2 கை ரூபம். ஓகேவா? பகவான் வந்து 4 கை விஷ்ணு ரூபத்தை காமிச்சாங்க. அதுக்கு மேல என்ன செஞ்சுறாங்க அப்படின்னு தன்னுடைய மூல ரூபத்துக்கே வந்துடுறாங்க. மூல ரூபம் தான் எங்கேயும் இருக்கக்கூடியது. மேல கோலோக பிருந்தாவனத்துல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அதே கிருஷ்ண சுரூபம் தான். அதே கார்மேக அந்த கருநீல அந்த வண்ணம் தான். அவங்களோட வண்ணம் வந்து கருநீல வண்ணம் தான். அதே வெண்ணத்தோடயதான் இப்ப இங்க தோன்றி இருக்கிறாங்க. வசுதேவருக்கு மகனா தோன்றின போது அவங்க என்ன அதே கலர்ல அப்படிதான் பிறப்பெடுத்து வந்தாங்க. பிறப்பு கிடையாது, தோற்றம் எடுத்து வந்தாங்க. சோ மனிதனை போன்ற அந்த 2 கை ரூபம் தான் மானுஷம் ரூபம். அதை இப்ப காமிச்சுட்டாங்க. எகெயின் ஃபைனலா திருப்பி தன்னுடைய கிருஷ்ண ரூபத்துக்கே அந்த வந்துடுறாங்க. அந்த ரூபம் எப்படி இருந்ததா அப்படின்னா சௌமியம். சௌமியம் அப்படின்னால என்ன அர்த்தம்? அழகுன்னு சொல்லுவோம்ல. ரொம்ப அழகானது அவங்களோட ரூபம். அவங்க அவங்க அர்ஜுனன் கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீ கருவியாக இருந்து செயல்படு. ஓகேவா? கருவியாக இருந்து நீ இந்த போரை நீ செஞ்ச அப்படின்னா முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது, அதனால நீ அதை முடிக்க போற அப்படின்னு அர்ஜுனனுக்கு அவங்க கொடுத்த ஒரே அறிவுரை என்ன அப்படின்னா கருவியாக இருந்து செயல்படு. சுதுர்தர்ஷனம் அப்படின்னா இப்ப அர்ஜுனன் என்னென்ன பார்த்தாங்க அப்படின்னா 3 விதமான ரூபங்கள் பார்த்தாங்க. பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்த்தாங்க, அடுத்தது பகவானுடைய 4 கை ரூபங்களை பார்த்தாங்க, அடுத்தது பகவானுடைய மானுஷ ரூபம் மனித ரூபம் போன்ற அந்த 2 கை ரூபங்களையும் பார்த்தாங்க. இது 3மே ஒரே டயத்துல ஒரு பக்தனுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது என்ன, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதான் சுதிர் தர்ஷனம் அப்படிங்கிறது. என்ன, கண்களால் யாராலையுமே அட் டயத்துல இது 3த்தையும் பார்க்க முடியாது. அர்ஜுனனுக்கு கிடைச்சது அந்த வாய்ப்பு. பக்தர்கள் நம்ம எல்லாரும் எதை விரும்புவோம் அப்படின்னா அந்த 200 கிருஷ்ணா ஃபார்ம் தான் விரும்புவோம். பகவத்கீதையின் சாராம்சம் லாஸ்ட் ஸ்லோகா மாதாஜி 55. எஸ் மாதாஜி. மத்கர்ம க்ருண்மத் பரமோ மத்பக்தः சங்கவர்ஜிதः நிர்வைர சர்வபூதேஷு யஸ்ஸம் மாமேதி பாண்டவா. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளிலிருந்து கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். ஒரு தூய பக்தனோட குவாலிட்டிஸ் அந்த இடத்துல பகவான் என்லிஸ்ட் பண்றாங்க. என்னென்ன பண்ணணுமா? என்னுடைய தூய பக்தி தொண்டில் மத்கர்ம, கர்ம கிருஷ்ண கர்மன்னு சொல்லுவாங்க. மத் அப்படின்னா பகவான், பகவானுடைய கர்மங்களா இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ண கர்மங்களா இருக்கணும், பௌதிக கர்மங்களா இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்தி தொண்டு பண்ணணும்.
அவங்கள பத்தியே என்ன இருக்கணும் அப்படின்னா நம்மளோட மனம் மனம் நினைக்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல லைஃபோட இருக்கணும். நம்ம எது மேல லைஃப் இருக்கக்கூடாது அப்படின்னா புலநோக்கு செயல்கள். நமக்கு வந்து நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்கள் எதுலயும் நம்மளோட நாட்டம் இல்லாம என்ன செய்யணும், பகவான் மேல அவங்கள திருப்தி பண்ணக்கூடிய அத்தனை அந்த செயல்களையும் நம்ம செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தென் மனக்கற்பகளின் கலங்கங்கள் இருந்து முற்றிலும் விடுபட்டு, கலங்கங்கள் இருக்கும் யாருக்குமே இந்த பௌதிக உலகத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மாசுவோட தான் நம்ம எல்லாம் இருக்கோம். ஓகேவா? எல்லா விதமான கலங்கங்கள்ல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா அது எல்லாத்தையும் துடைத்தெறியக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி. பக்திங்கிற விதையை நம்ம போட்டுட்டு அதுக்கு நீர் எதை ஊத்தணும் சொல்லியிருக்கிறோம், சாண்டிங். ஓகேவா? மகாமந்திரம் ஜபம் இதை செய்யறது மூலமா பக்தியான அந்த விதை என்ன ஆகுது அப்படின்னா கொடியாக வளர்ந்து அது ஆன்மீகவான்ல பரவி அங்க இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனத்துல உரையக்கூடிய பகவானுடைய திருவடி தாமரையை போய் தொடுதான். இது நம்மளோட மனசுல போட்டு பக்திங்கிற விதை. அந்த கொடி வந்து அந்த அளவுக்கு வளரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு டெய்லி தண்ணி ஊத்திட்டே இருக்கணும். அதுதான் ஜபம் பண்ணணும். ஓகேவா? சோ சாண்டிங் மூலமா என்ன செய்ய முடியும் அப்படின்னா நம்மளோட உடம்ப வந்து நம்மளுடைய மனசை என்ன செய்ய முடியும், கலங்கங்கள்லேருந்து சுத்தமா துடை தெரிய முடியும். இதை பண்ணணும். அப்புறம் எனக்காக செயல்படணும், பகவானுக்காக நம்ம செயல்படணும். அவங்களோட நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் 9 விதமான டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க, சொல்லப்பட்டிருக்குது. அதுல நம்மளால எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செய்யணும். சரியா? அதெல்லாம் செய்ய முடிஞ்சதோட இல்லாம நம்மளுடைய செயல்கள் எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். இப்ப சொல்லுவாங்க பொதுவா வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற குறிப்பு தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் அவன் தொழில் பண்றான் அப்படின்னா அந்த தொழில் எதை சார்ந்து இருக்கணும் அப்படின்னா பௌதிக வாழ்க்கையை சார்ந்து இருக்கக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கிட்டு மோர் தென் 50% நம்ம யாருக்காக செலவிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்காக செலவு பண்ணணும். பகவானுக்கு கோவில் கட்டுறதுலயோ இல்ல அந்த கோவிலுக்கு சுத்தி என்ன பண்ணலாம், அவங்களை அதுக்கு மெயின்டைன் பண்றதுக்காகவோ அல்லது நந்தவனம் அமைக்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயங்கள்ல நம்மள என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வருமானம் ஈட்டக்கூடிய எந்த தொழில் செய்தாலும் கூட அதில் வரக்கூடிய வருமானத்துல சரிபாதி அளவு பகவானுக்கு சமர்ப்பணிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? நம்மளால சரிபாதி அளவு செய்யறதுக்கு கொடுக்கறதுக்கு இந்த காலகட்டத்துல வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால என்ன முடியுதோ என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம செய்யலாம். சரி, பொருள் கொடுக்க முடியலையா, நம்ம என்ன பண்ணலாம், உடல் அளவுல நம்ம நம்மளுடைய உழைப்பை போடலாம். கோவிலுக்கு நம்ம வந்து பணமா தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலா என்ன செய்யலாம், நம்மளோட உழைப்பு கொடுத்தா கூட அதை கூட பகவான் ஏத்துக்கிறாங்க. கிருஷ்ண கர்மம் தானே சொல்லியிருக்கிறாங்க. செய்யக்கூடிய செயல்கள் வந்து பகவானுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய செயல்களா செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக விட்டுலானும். எஸ், அவங்கதான் யாரு, நமக்கு அல்டிமேட் கோல். அவங்கள ரீச் பண்ணணும். சரியா? இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், இதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பகவானை பத்தின ஒரு பூரணமான அந்த ஞானம் கிடைக்கணுங்கிறதா தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஞானம் நமக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்வோம், அந்த பக்தி பாதையில இருந்து மாறாம டிவியேட் ஆகாம பகவானை நோக்கி தான் நம்மளோட பாதையை வழிவகுத்துப்போம். சோ ஃபைனலா நம்ம இந்த ஜென்மால இல்லைனாலும் அடுத்தடுத்த ஜென்மா, ஏன்னா புண்ணிய கர்மாக்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மா எடுக்கும் போது இந்த புண்ணிய கர்மாவை நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அதே இடத்துல இருந்து ரீஸ்டார்ட் பண்ணிப்போம். ஓகேவா? அந்த ஒரு கேரண்டி இருக்கு நமக்கு. பரம இலக்காக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்ப ரீச் பண்ண முடியலானும் ஏதோ ஒரு ஜென்மாலும் நம்மளால பகவானை ரீச் பண்ண முடியும். மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, யாரையுமே என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நிர்வைரன்னா என்ன அர்த்தம், வைரிகள், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஓகே? ஏன் பக்தி தோன்ற ஆற்றவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக்க கருணை மிக்கவனா இருப்பாங்க. சரியா? கருணை இருக்கிற இடத்துல என்ன இருக்காது, கோபம் இருக்காது, குரோதம் இருக்காது. சரியா? அதெல்லாம் இல்லைன்னாலே நமக்கு எதிரிங்கிறவங்க இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு குவாலிட்டிஸ் ஒரு பக்தன் தனக்குள்ள வளர்த்துக்கிட்டான்னா அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. இது வந்து இந்த அத்தியாயத்தோட சுருக்கம். இது வந்து 11ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா வேண்டுகோள் வச்சாங்க. 11.1 to 4 வரைக்கும் பகவான் கிட்ட வந்து அர்ஜுனன் வச்ச வேண்டுகோள். அந்த வேண்டுகோள் வந்து அதை எப்படி பாருங்க, அர்ஜுனனின் மனநிலை ஃபர்ஸ்ட் வச்சுங்க அப்படின்னா இதான் வேண்டுகோள். வேண்டுகோள் என்ன அப்படின்னா அர்ஜுனனோட மனநிலை எப்படி இருந்தது, ஃபர்ஸ்ட் தெளிவடைஞ்சிட்டாங்க. போன சாப்டர்ல பகவான் சொன்னதெல்லாம் கேட்டு அர்ஜுனனோட மனநிலை தெளிவா இருந்தது. அதோட இல்லாம அவங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு காட்டணும், ஷோகேஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டுகோள் வச்சாங்க. அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிறத வேண்டுகோள் வச்சாங்க. சுதந்திரமான பகவான் என்ன அப்படின்னா பகவான் கிட்ட யாரு மட்டும்தான் உறவோட இருக்க முடியும், பக்தர்கள் மட்டும்தான் உறவோட இருக்க முடியும். சோ பாக்கி எல்லாருக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா காலம்தான் அவங்க. ஓகேவா? அடுத்தது அர்ஜுனன் மனநிலை எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட மயக்கம் நீங்கியது, பகவானை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, பூரண திருப்தி. விஸ்வரூபத்திற்கான வேண்டுகோள் என்ன காரணம்னு நம்ம பார்த்தாச்சு. சாதாரண மனிதராக கருதுபவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காகவும், அப்புறம் அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக, அப்புறம் போலிகளுக்கான சோதனை. நானும் கிருஷ்ணா தான், நானும் பகவான் தான் சொல்லக்கூடியவங்க யாரையுமே நிக்க வச்சு என்ன செஞ்சிடலாம், விஸ்வரூபத்தை காட்டு அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேவா? இது நமக்கு தெரிஞ்சது. அடுத்தது 2, ரெண்டாவது என்ன அப்படின்னா விஸ்வரூபத்தை பகவான் காட்டுறாங்க. 5ல இருந்து 14 வரைக்கும் பார் அப்படின்னு சொல்லி திவ்யமான கண்களையும் கொடுத்து கிராண்ட் பண்ணிடுறாங்க. அர்ஜுனனின் ஒப்பற்ற நிலை அதை பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு அவ்வளவு ஒரு வியப்பு வருது. அப்படி ஒரு ப்ரைடா ஃபீல் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்பினஸும் வந்துருச்சு அவங்களுக்கு.
கிருஷ்ணர் எல்லா உறவுகளின் இருப்பிடம். அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த அவுட் ஆஃப் ஹாப்பினஸ் அவங்களுக்கு தன்னோட அற்புத ரசத்துக்கு தன்னோட ஒரு அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு வியப்பான ஒரு நிலையில, வியப்புன்னா அதிவியப்பு. ஓகேவா? அதுதான் அற்புதம்னு சொல்லுவாங்க. அற்புதமான அந்த ரசம் அப்படிங்கிற வெளிப்படுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபுல்லா எக்ஸ்டசிக்கா அப்படி தன்னை காமிச்சுக்கிறான் அர்ஜுனன். அடுத்தது தோற்றம் அண்ட் மறைவு. அது தற்காலிகம் தான். கிருஷ்ணரின் கருணையால மட்டும்தான் அதை பார்க்க முடியும். மத்தவங்க யாருக்கும் அவங்க தெரியல. கொஞ்ச நேரத்துல அது மறைஞ்சும் போயிடுது. அடுத்தது அர்ஜுனனின் பிரார்த்தனைகள். அர்ஜுனன் பிரார்த்தனைகள் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு பேர் அவங்களை வந்து வணங்குறாங்க. அத்தனை பேரும் உங்களுடைய பிரார்த்தனையை சமர்ப்பிக்கிறாங்க. நீங்க யாரு அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாங்க. கிருஷ்ணர் அறிவுரை கொடுக்குறாங்க. காலம் நான். அப்புறம் இந்த செயலெல்லாம் நீ செய்யற ஏன் அப்படின்னா கருவியாக இருந்து செயல்படு. அப்படி இல்லைன்னாலும் அது எல்லாம் ஆல்ரெடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நடந்து முடிஞ்சிருச்சு. சோ நீ அதை எக்ஸிக்யூட் பண்ற ஒரு கருவியா மட்டும் இரு அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாங்க. அர்ஜுனனுக்கு வியப்பு எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் தான் ஆதி அந்தம் எல்லாம் அப்படிங்கிற விஷயம் தெரியறதுனால, பிரகாசமான ஜோதி பகவான் உடல்ல இருந்து வெளிவரதுனால, அவங்க புருஷோத்தமர்னு அறியறதுனால, அப்புறம் இன்னும் அளவற்ற வைபவங்கள் அவங்க இது வரைக்கும் சொன்னது எல்லாமே காதால தான் கேட்டாங்க. இப்ப எல்லாமே கண்ணு முன்னாடி விஷுவலா தெரியறதுனால அர்ஜுனனுக்கு வியப்பு. அப்புறம் மூலகங்களிலும் அது அந்த ஜோதி பரவுனதுனால எல்லா லோகத்துல இருக்கிறவங்களும் வந்து அதை பார்த்தாங்க. அப்புறம் அச்சமும் அடிபணிதலும். தென் ஃபைனலா என்ன வந்தது அப்படின்னா 2 மற்றும் 4 கை ரூபங்கள். 46ல இருந்து 55 வரைக்கும் பகவான் என்ன செஞ்சாங்க, அந்த அச்சம் தரக்கூடிய விஸ்வரூபத்தை மறைச்சிட்டு அவங்க 400 ஃபார்ம்ல வந்தாங்க. தென் 200 கிருஷ்ணா ஃபார்ம்ல காமிச்சிட்டு கீதையின் சாராம்சம் என்னமோ அதை சொன்னாங்க. மத்கர்ம, என்ன எனக்காக நீ செயல்படு, என்னை பரம இலக்காக வச்சு நீ செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீ என்கிட்ட வருவ அப்படின்னு பகவான் கடைசியில ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. இதேதான் இப்ப எகைன் சாப்டர் சம்மரியில பாக்குறது. இப்ப எல்லாரும் இதுக்கான கொஸ்டின்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. கிருஷ்ணா பிரபு அவங்களோட இதுதான் இது, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான் இது, போல் எடுக்கிறதுங்கிறது. சோ டிவோட்டிஸ் எல்லாருமே என்ன செய்யலாம், இதுக்கான பதில்களை இப்ப கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி அவங்கள என்ன படிக்க சொல்லலாமா மாதாஜி? கொஸ்டினும் ஆப்ஷன்ஸ். எஸ் எஸ் இல்ல கிருஷ்ணா பிரபு இருக்காங்கன்னா, ஏன்னா இது அவங்களோட ஒர்க். இந்த கொஸ்டின்ஸ் அவங்க இருக்காங்களா, கொஞ்சம் சொல்லுங்களேன் பிரபு. கிருஷ்ணா பிரபு கொஞ்சம் இது என்ன, கொஞ்சம் அவங்கள டிவோட்டிஸ் நீங்களே கொஸ்டின் கேட்டு ஆன்சர் வாங்குங்க. உங்களோட கான்ட்ரிபியூஷனுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் நம்ம பேர்ல எங்கேயும் வரக்கூடாது மாதாஜி. அதனாலதான் எங்கேயுமே நம்ம இது பண்றது கிடையாது. இருக்கட்டும் பிரபு. இது வந்து நீங்களே பண்ணலாம் மாதாஜி. கோஹோஸ்ட் இருக்காங்க, அவங்களே பண்ணட்டுமே. நான் வந்து எல்லா சாப்டருக்கும் பண்ண போறேன். சரி பிரபு, அவங்களே பண்ணட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி கேட்க சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தை காண அர்ஜுனன் தனது டேஷை மாற்றும்படி கூறப்படுகிறான். ஆப்ஷன் ஏ பார்வை, பி மனம், சி உடல், டி ஆயுதங்கள். டிவோட்டிஸ் எல்லாரும் நீங்க வந்து கொஞ்சம் இது என்ன அப்படின்னு ஆன்சர் பண்ணுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. சாட் பாக்ஸ்ல போடுங்க டிவோட்டிஸ் ஆப்ஷன்ஸ். சாட் எங்க பண்ணாலே